दीनबन्धु जगत्पते गोपीश गोपिकान्त राधाकान्त नमोस्तुते तप्तकाञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज, हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் அர்ஜுனனுடைய கவலைகள் விஷாத யோகம் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் திருதராஷ்டிரர் சொன்னார். திருதராஷ்டிரம் வாச்ச அப்படின்னு ஆரம்பிச்சார். அவர் அந்த பகவத்கீதையிலே அந்த ஒரே ஒரு ஸ்லோகம் தான் அவர் சொல்லியிருக்கிறார். சோ அந்த ஒரு ஸ்லோகத்தையே அவருடைய மனது வந்து தெல்ல தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரே அப்படி என்ன சொல்றது அப்படின்னா, நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கின்ற ஒரு போராட்டமாக இருக்கிறது. இப்போ முதல்ல எல்லாம் சத்திய யுகம், திரேதா யுகம், அந்த மாதிரி யுகங்கள்ல எல்லாம் இது நன்மை இது தீமை அப்படின்னு ஈஸியா சொல்ல முடிஞ்சது. ஆனா இப்போ இந்த கலிகாலத்துல நம்ம வந்து நன்மையையும் தீமையையும் பிரித்தறிய நம்மளால முடியல. அப்படின்னு கேட்டா, நம்மளுக்கு நன்மையாக இருப்பது பிறருக்கு தீமையாக இருக்கிறது, பிறருக்கு தீமையாக இருக்கிறது நம்மளுக்கு நன்மையாக இருக்கிறது. இப்ப நம்ம சொல்றோம், நம்ம குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறோம், அங்க ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குழந்தைக்குதான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம் இல்லைங்களா? அது வந்து மனித இயல்பு. நம்ம குழந்தை செஞ்ச தப்ப மறைக்க பார்ப்போம், யாருக்கும் தெரியாம மறைக்க பார்ப்போம். அப்படியே தெரிஞ்சு சண்டைக்கு வந்துட்டாலும் நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம், அவங்களை வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். இது வந்து மனித இயல்பு. நம்ம வந்து 4 குறைபாடுகளோட தான் நம்ம வந்து பிறந்திருக்கிறோம். இந்த மனித இயல்புனால நம்ம வந்து நம்ம குழந்தைகளை வந்து பற்று ஜாஸ்தியா வச்சுக்கிறதுனால நம்ம வந்து அந்த குழந்தைங்களை விட்டு கொடுக்காம நம்ம வந்து அவங்களை வந்து பாதுகாப்போம். அதுதான் வந்து மனித இயல்பு. இப்போ ஒரு ராஜா இருந்தார், உங்களுக்கு எல்லாம் இந்த ஸ்டோரி ஞாபகம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். மனுநீதி சோழன், சோழ மன்னர். அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா, ரொம்ப தர்மவான். அவர் வந்து ரொம்ப நியாயப்படி நடக்கிறவர். அவருடைய அரண்மனை வாசலிலே வந்து ஒரு பெரிய காண்டாமணி வந்து கட்டி வச்சிருந்தார். யாருக்கு என்ன கஷ்டம், ஏதாவது ஒரு நீதி வேணும் அப்படின்னா வந்து அந்த மணியை வந்து அடிப்பாங்க. உடனே மன்னர் வந்து அதுக்கு வந்து தீர்ப்பு கொள்வார். இதான் கண்டிப்பா ஒரு நல்ல சொல்யூஷன் தான் அவர் கொடுத்தார். அந்த மாதிரிதான் வந்து இருந்தது அந்த நாட்டுல. அப்போ அந்த இளவரசர், அந்த மன்னருடைய மகன் வந்து தேரை ஓட்டிட்டு போகும்போது ஒரு கன்றுக்குட்டி வந்து இடிச்சு அந்த கன்றுக்குட்டி இறந்து போயிருக்கு. அப்போ இறந்து போனதுக்கு அப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, அந்த பசு வந்து அழுது கொண்டே வருகிறது. அழுது கொண்டே வந்து அந்த காண்டாமணியை வந்து அடிக்கிறது. அடிச்ச உடனே மன்னர் வந்து பார்க்க, ஒரு பசு வந்து காண்டாமணியை வந்து அடிச்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, பசுதானே அப்படின்னு எல்லாம் போகல. அவர் வந்து என்ன ஏதுன்னு காவலாளிகளை வந்து போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சு தெரிஞ்சுக்கிறாரு. என்னன்னா, தன்னுடைய மகன் இளவரசன் தேரை ஓட்டிட்டு போகும்போது இடிச்சதுனால அந்த கன்றுக்குட்டி அது இறந்து விட்டது அப்படின்னு. உடனே என்ன பண்ணினார், பசு அப்படிங்கறதுனால எல்லாம் வந்து ஒரு மிருகத்துக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் தீர்ப்பு தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கவே இல்லை. அவர் தன்னுடைய மகனை தேரை ஓட்டி கொன்று விட்டார். இந்த மாதிரி இயல்பு அப்படிங்கிற இந்த மாதிரி இயல்போட இந்த கலிகாலத்துல எத்தனை பேர் இருக்கோம்? மோஸ்ட்லி இருக்க மாட்டோம் இல்லைங்களா? 0.5% கூட இருக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து கலியுகம். இந்த கலியுகத்துல மக்கள் வந்து மனித இயல்புல இருக்கிறதே வந்து கம்மிதான். ஏன்னா அசுர இயல்புல தான் இருக்காங்க. ஒரே ஒரு நிமிஷம், நான் இதோ வந்துடுறேன்.
அந்த மனுநீதி சோழன் என்ன பண்ணினார் அப்படின்னா, அந்த கன்று இழந்த பசுவுக்கு நீதி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரியான தீர்ப்பு வழங்கினார். தன்னுடைய மகனையே தேரை ஓட்டி அவர் கொன்னுட்டார். சோ இந்த மாதிரி இருக்கிறவர்கள் தெய்வீக இயல்பிலே இருக்கிறவர்கள். நாம எல்லாருமே மனித இயல்பிலே இருக்கின்றவர்கள். சோ பகவத்கீதை எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, இந்த மனித இயல்பிலே இருக்கின்றவர்கள் எப்படி வரணும் அப்படின்னா தெய்வீக நிலைக்கு நம்ம மாறணும். அதுக்காக தான் பகவத்கீதையிலே பகவான் 700 ஸ்லோகங்கள் மூலமாக அர்ஜுனன் வாயிலாக நமக்கு இந்த பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். சோ மனித இயல்பிலே இருந்து தெய்வீக நிலைக்கு மாறுவது என்பது ரொம்ப ரொம்ப கடினம்தான். ஆனாலும் நம்ம பிராக்டிஸ் பண்ணும்போது பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கு, நம்முடைய ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிற கிரந்தங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா நம்ம ஒரு பக்குவமான நிலைக்கு வருவோம். இது நல்லது, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த பக்குவ நிலைக்கு வந்துட்டோம்னா நம்ம ஈஸியா நம்ம நம்மளுடைய பற்றுகளை எல்லாம் ஒரு 50 வயசுக்கு மேல நம்மளுடைய பற்றுகளை எல்லாம் நம்ம குடும்பத்து மேல, நம்ம சமுதாயத்து மேல இந்த மாதிரி இருக்கிற பற்றுகளை எல்லாம் மாற்றி திசை மாற்றி மடை மாற்றி பகவான் மேல நம்ம வைக்கணும் அந்த பற்ற அப்படின்னு நம்ம பாக்குறோம். திருவள்ளுவர் கூட ஒரு ஸ்லோகத்துல சொல்லுவார், பற்றுவ பற்றற்றான் பற்றினை அப்படின்னு சொல்லுவார். அப்போ பற்றில்லாதவருடைய அந்த பாதத்தை நீங்கள் பற்றி கொண்டால் நம்மளுக்கு இந்த சம்சார கடலிலே இருந்து நம்ம ஈஸியா வெளியேறலாம். அதுக்கு அந்த படகு மாதிரி ஒரு தோணி மாதிரி இந்த பகவானுடைய அந்த பக்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதுதான் நம்ம நேற்று பார்த்த ரீகேப். அது மட்டும் கிடையாது, அவன் ரொம்ப கலக்கத்துல இருக்கிறார். யாரு? அர்ஜுனர். அவர் தேரை நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பகவானும் அதே மாதிரி தேரை ஓட்டிட்டு போய் நடுவுல கொண்டு போய் நிறுத்துறார் 2 படைகளுக்கும் நடுவே. அந்த படைகள்ல தன்னை எதிர்த்து போரிட யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு அர்ஜுனர் பார்க்கிறார். அப்போ என்ன பேசுறாங்க அப்படிங்கறதுதான் நம்ம ஸ்டாப் பண்ணிருக்கோம் 20வது ஸ்லோகத்துல. நான் இப்ப ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். Krishna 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 Hare Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare Hare Rama Rama Hare Krishna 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 Hare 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 Krishna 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 Hare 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 Krishna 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 Hare Krishna Krishna Hare Krishna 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 Hare
இந்த 21வது ஸ்லோகத்திலிருந்து நம்ம இப்ப ஆரம்பிக்கலாம். அர்ஜுனர் தான் ஃபர்ஸ்ட் இப்ப பேச போறார். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். லாஸ்ட்ல நம்ம என்ன பார்த்தோம், போர் தொடங்க போவதாக இருந்தது. 2 பக்கமும் சங்குகளை ஒழிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பீஷ்மர் கௌரவர்கள் பக்கத்துல பீஷ்மர் தன்னுடைய சங்கை எடுத்து ஒழிச்சார். அப்புறம் பறைகள் எல்லாமே முழங்கின, மற்ற வாத்தியங்கள் எல்லாம் முழங்கப்பட்டது கௌரவர்கள் சார்பில். அப்புறம் இந்த சைடு பகவான் பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற அவருடைய தெய்வீகமான சங்க முழங்கினார். அப்புறம் பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமே 5 பேர் அவங்க அவங்களுடைய சங்குகளை எடுத்து அவங்க முழங்கினாங்க. சோ அந்த முழக்கம் எப்படி இருந்தது அப்படின்னா, கௌரவர்களுடைய மனதை சிதறடிப்பதாக இருந்தது, ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. ஆனா கௌரவர்கள் சங்குகளை ஒழிக்கும் போது இந்த சைடு பாண்டவர்கள் பக்கம் எந்த ஒரு சேஞ்சும் இல்லை அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ ஏன் அப்படின்னா, பாண்டவர்களுக்கே வெற்றி அப்படிங்கறத நிறைய சிம்டம்ஸ் மூலமா, நிறைய சகுனங்கள், நல்ல சகுனங்கள் அங்க தெரிஞ்சது. அது என்னென்ன அப்படிங்கறது எல்லாமே நம்ம நினைவில் கொள்ளலாம் இல்லைங்களா. அந்த போர் நடந்த இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல இடம், தர்மக்ஷேத்திரம், குருக்ஷேத்திரம். அது பாசிட்டிவா நடக்கிறவங்களுக்கு தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படிங்கறத பத்தி நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் கிடையாது, போர் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஏகாதசி அன்னைக்கு. அப்புறம் அதுவும் இல்லாம அந்த உட்கார்ந்திருந்த அந்த தேர் அர்ஜுனனுக்கு அக்னி தேவனால் பரிசீலிக்கப்பட்டது. அப்புறம் பகவானே அவரை வழி நடத்துறாரு. பகவான் இருக்கிற இடத்துல லட்சுமி தேவி இருப்பாங்க. அவங்க வெற்றிக்கும் செல்வத்திற்கும் அதிபதியாக இருக்கிறவங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அனுமன் அந்த கொடியிலே இருக்கிறார். அவர் எங்க இருக்கிறாரோ அங்க எல்லாம் வெற்றிதான் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். சோ இப்ப அர்ஜுனர் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயமேச்சுத யாவதேதானிரீஷேஹம் யோது காமானவஸ்திதான் கர்மயா சகயோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்தமே. சோ அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சி அடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்துங்க அப்படின்னு கேட்கிறாரு. சோ நான் யாரோட போர் செய்ய போறேன் அதை நான் பார்க்கணும். அதனால நீங்க நடுவுல கொண்டு போய் 2 சேனைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க ரதத்தை அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பகவான் இங்க முழு முதற் கடவுள் பரமபுருஷ பகவான் இந்த அகில உலகங்களை எல்லாமே 14 உலகங்களை எல்லாம் படைத்து காத்து எல்லாமே பண்ற அந்த பகவான் இங்க தன்னுடைய காரணமில்லாத கருணையினாலே, காஸ்லெஸ் மெர்சி, அதனால தன்னுடைய நண்பனுக்கு ஒரு தேரோட்டியாக இருக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். நம்ம யாருக்காகவது கார் டிரைவரா இருக்க சம்மதிப்போமா? இருக்க மாட்டோம் இல்லைங்களா. ரொம்ப ஃப்ரெண்டா இருந்தா வேணா அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா மோஸ்ட்லி யாருக்கும் நம்ம டிரைவராக போகிறதுக்கு நம்ம சம்மதிக்க மாட்டோம். ஆனா இங்க தன்னுடைய பக்தர்களிடம் இருக்கிற பிரியத்தினாலே அவர் எப்பவுமே தன்னை ரொம்ப மேலானவராக என்னைக்குமே நினைச்சது கிடையாது. ரொம்ப எளிமையானவர் இல்லைங்களா. அதனாலதான் ஒரு மாடுகளை மேய்க்கின்ற ஒரு இடையச்சிறுவனாக அவர் விருந்தாவனத்திலே அங்க கோபியர்களோட ஆடி பாடி ரொம்ப எளிமையாகத்தான் ஒரு வாழ்ந்து கொண்டிருந்தார். சோ அதனாலதான் அவரை நம்ம என்ன சொல்றோம், என்னைக்குமே அப்படி ஒரு எளிமையாக இருந்தாலுமே அவர் எதிலுமே குறைவற்றவர். அதனாலேயே நம்ம அவருக்கு என்ன பேரு, அச்சுதா அப்படின்னு பேரு, அடிவற்றவர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அப்போ இவருக்கு இன்னொரு பேரும் கூட இருக்கிறது. இந்த மாதிரி ரதத்தை ஓட்டுவதற்கு ரத சாரதியாக ஒத்துக்கொண்டதுனாலே பார்த்த சாரதி. இங்க யாராவது சென்னையில இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்த சாரதி கோயிலில பகவான் எப்படி இருப்பார்னா, ஒரு தேரோட்டி எப்படி மீசையை வச்சு கொண்டு கம்பீரமாக இருப்பாங்களோ அதே மாதிரிதான் மீசையோட தான் இருப்பார். யாராவது நீங்க பகவானை தரிசனம் பண்ணிருக்கீங்களா பார்த்த சாரதிய? நான் போயிருக்கேன் ட்ரிப்ளிகேன்ல. நாங்களும் போயிருக்கோம். ரொம்ப கம்பீரமா இருப்பார் இல்லைங்களா. ஒரு ரதத்தை ஓட்டு சாரதியாக ரொம்ப கம்பீரமா இருப்பார். அப்புறம் நம்ம
மீசை இருக்கும் அவருக்கு. மீசை இருக்கும். ஆமா, அட்சய திருதை வருது பாத்தீங்களா, அப்பதான் ஒரு 6 நாளைக்கு தான் மீசை இல்லாம இருப்பார். மற்ற நாள் மீசை இருக்கும். கம்பீரமா மீசை வச்சுட்டு மீசை இருப்பார். இருக்கும். அப்புறம் உடம்பு ஃபுல்லா அந்த வடு, அந்த அம்புப்பட்ட வடு இருக்கும். அது உற்சவ மூர்த்தியோட முகத்துல வடு இருக்கும். அத பார்த்தா என்னால தாங்கவே முடியாது. நானால உற்சவ மூர்த்தியை நான் கண் கொண்டு பார்க்கவே மாட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால உற்சவமூர்த்தி அவர் வர்றாரு அப்படின்னாவே நான் வந்து முகத்தை திருப்பிப்பேன். ஏன்னா எனக்கு அப்ப பீஷ்மர் மேல கோபமா வரும். என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால நான் அவரை பார்க்க மாட்டேன். அர்ஜுனனது ஆணைகளை நிறைவேற்ற வேண்டுமாதனால் அவ்வாறு செய்ய தயங்கவில்லை. சோ அந்த மாதிரி பக்தனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சேவை செய்வதிலே பகவான் வந்து ரொம்ப கீழிறங்கி வந்துருவார். சோ நம்ம அந்த மாதிரியான ஒரு குணம் படைத்தவர். அதனாலேயே அவர் வந்து வீழ்ச்சியடையாதவர், அழிவற்றவர், அச்சுதா என்று அழைக்கப்படுகிறார். சோ அவர் தேரோட்டி அப்படிங்கிற நிலைமையை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கூட அவரோட தெய்வீக நிலையிலே இருந்து அவர் குறைஞ்சிட்டாரா? இல்ல. அவர்தான் வந்து அகில உலகங்களுக்குமே வந்து எஜமானராக திகழ்கிறார். இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவர்தான் அவரே, இவர்தான் இவரே இல்லைங்களா? தேரோட்டியதான் அவரேதான் எஜமானராகவும் இருக்கிறார், தேரோட்டியாகவும் இருக்கிறார். இந்த நிலைமைக்கு இறங்கி வர அவர் என்றைக்குமே தயங்குவது இல்லை. எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே வந்து புலன்களை வந்து வழிநடத்துபவர் வந்து ரிஷிகேஷன். நம்முடைய புலன்களையும் சரி, ஏன்னா நம்ம எல்லாமே பகவானுடைய பிள்ளைகள். சோ அவர்களுடைய பகவான் கிட்ட என்ன புலன்கள் இருக்கிறதோ அதே புலன்கள் தான் நம்ம கிட்டையும் இருக்கிறது. சோ அதை வழிநடத்துபவரும் பகவான் தான். அதனாலதான் அவருக்கு ரிஷிகேஷன் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. சோ பகவானுக்கும் பக்தனுக்கும் நடுவுல ஒரு தெய்வீகமான உறவு இருக்கிறது. அந்த தெய்வீக உறவை வந்து நம்ம மறந்து போயிட்டதுனாலதான் நம்ம வந்து பௌதீக உலகிலே பிறப்பெடுத்து நம்ம வந்திருக்கிறோம். சோ நான் தனியா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு பகவானை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கிறோம். ஆனா நம்மளுக்கும் பகவானுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக இருக்கிறது. சோ அது ரொம்ப சுவையானது. எப்போன்னா சேவகன் வந்து எப்பவுமே வந்து தன்னுடைய எஜமானருக்கு சேவை செய்வதற்கு காத்து கொண்டே இருப்பார். சோ அதே மாதிரிதான் இங்க என்ன பண்றார், அர்ஜுனனுடைய கட்டளைகளை ஏற்று பகவான் வந்து அதன்படி நடக்க ரொம்ப தயாராக இருக்கிறார். போர்க்களத்திலே நீங்க வந்து போர்க்களத்து வண்டி ஓட்ட காரை ஓட்டிடலாம், ஆனா ரதத்திலே, அதுவும் போர்க்களத்திலே ரதத்தை ஓட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். போர்க்களத்துல அங்கங்க ரொம்ப சத்தமாக இருக்கும். அந்த அந்த என்ன சொல்றது, அந்த வில் வாள், அந்த கதை, இந்த மாதிரி சத்தங்கள் எல்லாம் நிறைய இருக்கும். யானைப்படை, குதிரைப்படை அப்படிங்கிற அந்த சத்தங்கள் எல்லாம் நிறைஞ்சு இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல ரைட்ல போ, லெப்ட்ல போ அப்படின்னு எப்படி சொல்லுவார் அர்ஜுனர்? அவர்னால வாய் பேசிட்டு இருக்க முடியுமா? கிருஷ்ணா இந்த பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க சொல்ல முடியுமா? அந்த மாதிரி எல்லாம் முடியாது. ஏன்னா அவர் வந்து அந்த போரிலே வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப என்ன பண்ணுவார், தன்னுடைய காலினாலே, பெருவிரல் கட்டை விரலினாலே வலது பக்கம் போகணும் அப்படின்னா பகவானோட முதுகுல வலது பக்கத்துல ஒரு சின்ன பிரஸ் பண்ணுவார் தன்னுடைய காலை வைத்து. அதே மாதிரிதான் இடது பக்கம் போகணும் அப்படின்னா பகவானோட இடது பக்கம் முதுகுல ஒரு சின்ன தன்னுடைய கட்டை விரலாலே, இடது கால் கட்டை விரலாலே ஒரு சின்ன அழுத்துவார். பகவான் வந்து இதற்கு அனுமதிச்ச அளவு பண்ணி இருந்தார். அண்ட சராசரங்களை எல்லாம் பார்த்து தன்னுடைய ஒரு சின்ன கண் அசைவினாலேயே எல்லாத்தையும் படைப்பார். சின்ன கண் அசைவினாலேயே எல்லாத்தையும் அழிக்கக்கூடியவர் அவர். அப்படிப்பட்டவர், அதுவும் தன்னுடைய பக்தன் தன்னை காலாலே வந்து இது பண்றதுக்கு அவர் வந்து அலோவ் பண்ணியிருந்தார். அப்ப பாத்துக்கோங்க எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத வந்து நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. நம்ம வந்து அவ்வளவு சிறந்தவன் அப்படின்னு நம்ம எல்லாம் கற்பனை பேசிக்கிறோம். நான் பாடுறதுல ரொம்ப இது, நான் வந்து டான்ஸ் ஆடுறதுல இது, நான் வந்து கவிதை சொல்றதுல இது அப்படின்னு நம்மளுடைய பெருமைகளையே தான் நம்ம பேசிக்கிறோம். ஆனால் பகவான் வந்து ஒரு நாளும் தன்னை பற்றி என்னைக்குமே அவர் நினைச்சு கூட பார்த்ததே கிடையாது. அதனாலதான் அவருடைய சக்திகளை எல்லாம் வந்து நம்ம வந்து கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி அவர் ரொம்ப வந்து அவருக்கு மேலையும் யாருமே அவருக்கு இல்ல, அவருக்கு சமமானவரும் யாருமே இல்லை. அதனாலதான் அவரை வந்து நம்ம பகவான் அப்படின்னு சொல்றோம். பகவான் அப்படின்னு நேற்று ஒரு மாதாஜி கேட்டிருந்தாங்க, பகவான் ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டாங்க. ஏன் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே?
அந்த பகவான் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை கொடுத்தவர் யாருன்னா வேதவியாசருடைய தந்தையான பராசர முனிவர். அவருக்கு 6 ஐஸ்வர்யங்கள் நிரம்ப பெற்றவர். பக அப்படின்னா 6 ஐஸ்வர்யங்கள். வான் பகவான், வான் அப்படின்னா உடையவர் அப்படின்னு அர்த்தம். நம்ம சொல்றோம் இல்லையா, பலவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? பலம் உடையவன். குணவான், குணங்கள், நல்ல குணங்கள் நிறைந்தவன் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் இங்கே பகவான். என்னென்ன ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கே தெரியும். 6 ஐஸ்வர்யங்கள் என்னென்ன, அது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகானவர், வலிமையானவர், அறிவுடையவர், அப்புறம் வந்து புகழ் மாதாஜி, வீரம், வீரமானவர், கடைசியா ஒண்ணு துறவு, துறவியானவர் அவர்தான். எல்லாமே பற்றுகள் இல்லாதவர், பற்றுகளே இல்லாதவர். அவருக்கு 108 மனைவிகள் இல்லைங்களா, ஆனா பற்றுடையவரான்னு கேட்டா இல்ல, பற்று இல்ல இல்லைங்களா. சோ அந்த மாதிரிதான் பற்றில்லாதவர். இந்த 6 ஐஸ்வர்யங்களுமே வந்து ஒருத்தர்கிட்ட அழகு இருக்கும், கொஞ்சம் பணம் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இன்னொருத்தர்கிட்ட அழகு இருக்காது, இன்னொருத்தர்கிட்ட பணம் மட்டுமே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். சில பேர்கிட்ட வலிமை இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனா இவர்கிட்ட அந்த மாதிரி கிடையாது. 6 ஐஸ்வர்யங்களுமே பூரணமாக நிரம்பி இருப்பவர். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து ஒரு பினான்சியல் இயர்ல நம்ம வந்து ஏதோ ஒரு வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வருஷத்துல யார் வந்து உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர் அப்படின்னு போடுவாங்க. இப்ப நம்ம பணக்காரர் யார் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம நாட்டுல. அந்த மாதிரிதான் இப்போ அதே பணக்காரர், ஃபர்ஸ்ட்ல இருக்கிற அதே பணக்காரர் தான் ஒவ்வொரு வருஷமும் அதே ஃபர்ஸ்ட்ல அதே பிளேஸ்ல இருக்கிறாரா? இல்ல மாதாஜி. அடுத்த வருஷம் யாராவது அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இவங்க வந்து 2வதோ 3வதோ கீழ இறங்கி வந்துடுறாங்க. ஆனா பகவான் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யங்கள் என்னைக்குமே குறையாது, என்னைக்குமே பூர்ணமானது. எடுக்க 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 அட்சய பாத்திரம் மாதிரி அது நிறைஞ்சுக்கிட்டேதான் இருக்குமே ஒழிய அது குறையவே குறையாது. அப்ப ஐஸ்வர்யங்கள் நிரம்ப பெற்றவர், பூரணமானவர். அதே மாதிரிதான் வலிமை எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். வலிமை எடுத்துக்கோங்க. முகமது அலி, அந்த குத்துச்சண்டை வீரர், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லைங்களா. அந்த குத்துச்சண்டை வீரர், அந்த அவர் பேரு முகமது அலி தானே? அவர் வந்து எப்படின்னா ஒரே ஒரு குத்துல நாக் அவுட் பண்ணிடுவாரு எதிரியை. அடுத்த குத்துக்கள்லாம் அவன் இருக்கவே மாட்டான், அவன் கீழே விழுந்து கிடப்பான். அந்த மாதிரி ஒரு வலிமை மிக்கவர். ஆனா இன்னைக்கு வந்து அவரை பிடிச்சிட்டு நடந்து வர 2 பேர் அவரை வந்து பிடிச்சுக்கிறாங்க, இல்லைன்னா வீல் சேர்ல உட்கார்ந்துட்டு இருப்பார். அது மைக் டைசன் அப்படிங்கிற அந்த மாதிரி இருந்தார். சரிங்களா. அவருடைய வலிமை எங்க போச்சு? குறைஞ்சிருச்சு. நம்மளே எடுத்துக்கோங்களேன், நம்ம சின்ன வயசுல எவ்வளவு அழகா இருந்தோம். 16 வயசுல நம்ம போட்டோ. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம கைகள்ல, இந்த தோல்ல, முகத்துல எல்லாம் சுருக்கங்கள் வந்திருக்கிறது இல்லைங்களா. சோ நம்மளுடைய அழகு எங்க போயிடுச்சு? குறைஞ்சுக்கிட்டே வருது. ஆனா பகவான் அப்படிங்கிறவர் குருச்சேத்திர போர்க்களத்துல அவருக்கு 125 வயசு. அவருக்கு 10 மகன்கள். அந்த 10 பேருக்கும் வந்து 10 பேர குழந்தை, அந்த பேர குழந்தைகள் வேற 10 பேர் இருந்தாங்க. சோ அந்த மாதிரி 125 வயசுல அவருடைய எங்கேயாவது வயசான ஒரு தோற்றத்தை நம்மளால பார்த்திருக்க முடியுமா? எங்கேயாவது படங்கள்லயோ இந்த கேலண்டர்லயோ பார்த்திருக்கோமா? இல்ல. ஏன்னா அவருடைய உடல் ஆன்டிசெப்டிக், ஆன்மீகமானது. சோ அந்த உடலுக்கு என்றைக்குமே வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய உடம்புக்கு தான் வந்து பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய், மரணம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஜென்மம், மிருத்யு, ஜரா, வியாதி, இதெல்லாம் நம்மளுக்கு தானே ஒழிய பகவானுக்கு கிடையாது. சோ இந்த மாதிரிதான் 6 ஐஸ்வர்யங்களும் நிரம்ப பெற்றவர் அவர் ஒருவர் மட்டும்தான். அதனாலதான் அவரை நம்ம வந்து பகவான் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பராசர முனிவர் வந்து நம்மளுக்கு விளக்கம் கொடுக்கிறார். சோ இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்துட்டோம். அவருக்கு மேலேயும் யாருமே இல்லை, அவருக்கு சமமானவரும் யாருமே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் வந்து அவர் அறிவற்றவராகவே இருந்தால் ஒரு தூய பக்தன் வந்து தனக்கு ஆணையிடுகிறான். அர்ஜுனன் வந்து ஆணையிடுகிறான், ரைட்ல போங்க அப்படின்னு. சோ அவர் வந்து அப்போ தெய்வீகமான ஒரு இன்பத்தை அனுபவிக்கிறாராம். இதுவே நம்மளா இருந்தா என்ன சொல்வோம்? நம்ம ஒரு எங்கேயாவது டிரைவரா நம்ம போயிருக்கோம் வச்சுக்கோங்க, எவ்வளவு இது பாரு, என்ன அங்க போ இங்க போன்னு சொல்லிட்டே இருக்கிறானே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள நிச்சயமா நினைப்போம்.
ஆனா பகவான் வந்து ஒரு தூய பக்தன் ஆணையிடுவதை ரொம்ப தெய்வீகமா ரசிக்கிறாரு, சந்தோஷப்படுறாரு. சோ ஆனா அர்ஜுனன் எப்படி இருக்கிறார்? அர்ஜுனன் வந்து பாக்குறார் போர்க்களத்துல யார் யாரெல்லாம் தன்னுடைய தம்பிகள், பெரியப்பா மகன்கள் தான் தன்னுடைய தம்பிகள் நிக்கிறாங்க. பீஷ்மாச்சாரியார் தாத்தா நிக்கிறாங்க. அவர் கையப்பிடிச்சுதான் வளர்ந்தாரு, அப்பா கிடையாது. அவர் கையை பிடிச்சு நடப்பழகி வளர்ந்தவர். சோ தன்னுடைய குருவான துரோணாச்சாரியார் நிக்கிறார். தன்னுடைய வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே நிக்கிறாங்க. சோ இப்போ அதனால அவன் தம்பிகளை எதிர்த்து போர் செய்யறதற்கு அவருக்கு விருப்பமே இல்லை. அதனால இப்ப வந்து யார் போர் புரியணும் நிக்கிறாங்க? துரியோதனன் தரப்புல எல்லாருமே, துரியோதனனாலதான் எல்லாருமே வந்து நிக்கிறதுனால இப்போ போர்க்களத்திற்கு அர்ஜுனன் வந்தாச்சு. போர்க்களத்துல யார் என்று பார்த்த ஆவல் வந்து அதையும் பார்த்தாச்சு. ஆனா இங்கே வந்து போர்க்களத்துல சமாதானம் பண்ணதுக்கா வந்து பாக்குறான்? இல்ல, சமாதானம் என்ற பேச்சுக்கு வந்து இடம் இல்லை. ஏன்னா யார் வந்து போர் புரிய தயாராக இருக்கிறாங்க, தன்னை எதிர்க்கிறவர்கள் யார் அப்படின்னு பார்க்க விரும்புறதுனால அவர் வந்து வெளியே பாக்குறார். சோ அதுதான் வந்து இந்த ஸ்லோகம். இப்போ 23வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. योच्यमानानवेसेकं यायदेत्र समाकता दार्धराष्ट्रस्य दुर्बुद्धे युद्धे प्रिय சிகேஷவ. சோ கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரனின் மகனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். சோ திருதராஷ்டிரனுடைய மகன், அதாவது துரியோதனனை வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ், அவனை சார்ந்தவர்கள், எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கர்ணன் முதல் கொண்டு வந்திருக்கிறாங்க. யார் அப்படின்னு நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து பாக்குறாரு. சோ தன்னுடைய தந்தையான திருதராஷ்டிரிடம் கூட்டு சேர்ந்து பாண்டவர்களின் அரசை சதித்திட்டங்களால் ஆக்கிரமிக்க துரியோதனன் விரும்பினான் என்பது விளம்பர ரகசியமாய் இருந்தது. விளம்பரம் அப்படின்னா என்ன? எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறது. ரகசியம் அப்படின்னா என்ன? யாருக்குமே சொல்லாம மறைச்சு வைக்கிறது. இங்க என்ன சொல்றார் பிரபுபாதர்? இவனுடைய திட்டங்கள் எல்லாமே, துரியோதனனுடைய திட்டங்கள் எல்லாமே விளம்பர ரகசியமாய் இருந்தது. அவன் என்ன செஞ்சாலுமே வந்து மத்தவங்களுக்கு நல்லா தெரியுது இவன் அதர்ம வழியிலே நடக்கின்றான் அப்படிங்கிறது. அதனாலதான் அந்த வார்த்தையை வந்து அங்க வந்து உபயோகப்படுத்தியிருக்கிறாரு. அப்போ துரியோதனனை எல்லாமே ஒரே மாதிரியான எண்ணங்கள் உடையவர்கள் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸா வந்து சேருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இங்க இவனுடைய எண்ணத்தின் மன ஓட்டத்துக்கு, வேவ்லென்த்துக்கு யாரெல்லாம் ஒத்து வர்றாங்களோ அவங்க எல்லாருமே அவங்க கூடவே போய் சேர்ந்திருக்காங்க. சோ அதுதான் அவங்களதான் நான் பார்க்கணும்னு சொல்லி இங்க வந்து பாக்குறாரு. சோ யார் என்று தெரிந்து கொள்வதற்கு வந்து பாக்குறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க? ஒரே குட்டையில் மட்டைகள் இவர்கள். சோ ஒரே குட்டையில ஊர்ன மட்டை அப்படி நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? ஒரே மாதிரி இருந்தா அதுதான் இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார். சோ அவங்களோட சமாதானம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அப்போ பகவான் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால தனக்குத்தான் வெற்றி அப்படிங்கிறது வந்து தெரிந்து இருந்தாலும் கூட அந்த படைகளுடைய பலத்தை கணக்கிட விரும்புகிறார். அதற்காக வந்து பாக்குறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து ஒரு போர் வீரனுடைய கடமையும் கூட, படைகளுடைய அந்த பலத்தை வந்து மதிப்பிடுவது அப்படிங்கிறது. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சோ நம்ம இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிருஷ்ணர் நம்முடைய வாழ்க்கை தேரை வந்து ஓட்டுவதற்கு தயாராக இருக்கிறாராம். நம்முடைய வாழ்க்கை தேரை நம்ம வந்து அவர்கிட்ட ஒப்படைக்க நம்ம தயாராக இருக்கிறோமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து. சோ 24வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். சஞ்சய உவாச்ச. இப்ப சஞ்சய யாருன்னு தெரியும் இல்லைங்களா? திருதராஷ்டிரனுடைய காரியதரிசி. அவர் ஏதோ சொல்ல போறார். என்ன சொல்றாரு பார்க்கலாம். ஏவ முக்தோ ரிஷிகேஷோ உடாகேஷேன பாரத சேனையோருவயோர் மத்தியே காமயித்வா ரதோத்தமம். சஞ்சயன்
பரதகுலத்தவனே, அர்ஜுனனால் இவ்வாறு கூறப்பட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனது மிகச்சிறந்த தேரை இருதரப்பு சேனைகளின் நடுவே செலுத்தி நிறுத்தினார். சோ அர்ஜுனன் கேட்கிறார், நடுவே நிறுத்த சொல்லி, அதனால பகவானும் நடுவுல கொண்டு போய் நிறுத்திட்டார். இப்போ அர்ஜுனனை குடாகேஷ அப்படின்னு இங்க சொல்றாங்க. குடாகேஷ அப்படின்னா, குடாக் அப்படின்னா என்ன அர்த்தம்னா உறக்கம், தூக்கம். இந்த தூக்கத்தை வென்றவன் அப்படின்னு ஒரு பட்டப்பேர் உண்டு அர்ஜுனனுக்கு. இந்த குடாகேஷன் தூக்கம்னு சொல்லலாம், அறியாமைன்னு சொல்லலாம். அப்ப அர்ஜுனன் தூக்கத்தையும் வென்றவர், அப்புறம் அறியாமையையும் வென்றவர். சோ பகவான் கிருஷ்ணரிடம் நட்பு கொண்டிருந்ததுனால அவருக்கு அறியாமை கிடையாது அப்படிங்கறதையும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சோ ஒரு பக்தன் கிருஷ்ணரை ஒரு கணமும் மறக்கிறதே கிடையாது அப்படிங்கிறது இதுதான் ஒரு பக்தனுடைய இயற்கை, பக்தனுடைய இயல்பு, சுபாவம் அப்படின்னு சொல்லலாம். இங்க ஏன் குடாக் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, நல்ல மை இருட்டாக இருந்தாலும் கூட அர்ஜுனனாலே வில்லை அம்பை குறிவார்த்து எய்ய முடியும். அதுக்காக இரவிலே கூட ஒரு தடவை பிராக்டிஸ் பண்ணிக்கிறாரு துரோணாச்சாரியார். அவருக்கு தனிப்பட்ட முறையிலே அவர் அந்த மிலிட்ரி ஆர்ட் நைட்ல எல்லாம் எப்படி அம்பையணும் அப்படிங்கறதெல்லாம் அவர்கிட்ட போய் கத்துக்கிறாரு ஒரு தடவை. அதனாலதான் உறக்கத்தை வென்றவன், தூக்கமே இல்லாம அந்த வில்வித்தைய கத்துக்கிறார். அதனாலதான் குடாகேஷன் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். சோ இப்போ பக்தனுடைய நிலை என்ன? நம்மளுடைய எந்த மாதிரி சிச்சுவேஷன்லயும் நம்ம பக்தியையும் பகவானையும் மறப்பது கிடையாது. உணர்விலோ உறக்கத்திலோ பகவானின் பக்தர்களால் ஸ்ரீ கிருஷ்ணரது உருவம், பெயர், குணம், லீலைகள் இவற்றை எண்ணாமல் இருக்க முடியாது. நல்ல உறக்கத்துல இருந்தாலும் கூட ஒரு தூய பக்தனுக்கு, ஏன்னா தூங்க போகும்போதே நம்ம என்ன சொல்லுவோம், பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நம்ம படுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? யாரோ யூஸ் பண்றேன் உள்ள, நீங்க உங்களை மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி, ஏன்னா ரெக்கார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இந்த பகவானுடைய உருவம், பெயர், இந்த மாதிரி எதையுமே ஒரு நல்ல பக்தர்னால மறக்க முடியாது. நல்ல எப்பவுமே சரி, நல்ல உறக்கத்தில் இருந்தாலும் கூட. ஒரு தடவை ருக்மணிக்கு பகவான் மேல ரொம்ப ஆதங்கம். எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணர் அர்ஜுனனோடையே போறார். குளிக்க போகணும்னா ஆத்தங்கரைக்கு அர்ஜுனனோடையே போறார். சாப்பிடணும்னா ஒரே தட்டுல சாப்பிடுறாங்க. தூங்கணும்னா 2 பேரும் ஒரே பாயில படுத்து உறங்குறாங்க. இது என்னது அப்படின்னு ரொம்ப பிடிக்கவே இல்லை. கொஞ்சம் ஆதங்கமாவே இருந்துச்சு. ஒரு தடவை இதையே நாரதரும் பார்த்துட்டாரு. அப்ப நாரதர் பகவான் கிட்ட கேட்கிறாரு. வரும்போது நல்ல அர்ஜுனர் நல்ல பகவானுடைய அந்த கால்ல படுத்துட்டு நல்ல உறக்கத்துல இருக்கிறாரு. சோ நாரதர் நாரத முனி எப்படிப்பட்ட முனி இல்லைங்களா? அவர் கேட்கிறாரு, அவன் ஒரு நரன். யார பார்த்து? அர்ஜுனனை பார்த்து. ஏன்னா நம்ம எல்லாம் நரன் தானே இல்லைங்களா, மனித பிறவி. சோ அவன் ஒரு நரன், அவன் உங்க கால்ல படுத்துட்டு உறங்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு கேட்கும் போது பகவான் சிரிச்சுக்கிறாரு. அப்புறம் சிரிச்சுட்டு என்ன சொல்றாரு, நாரதர் கிட்ட பக்கத்துல வர்ற மாதிரி கூப்பிடுறாரு. அவருடைய அர்ஜுனருடைய ஒரு ரோமத்தை பீத்தி எடுக்க சொல்றாரு, கையில இருக்கிற ரோமத்தை. சோ அவரும் கொஞ்சம் தயங்குறார். அப்புறம் பகவான் சொன்னதுனால எடுக்கிறார். அதை உங்க காது பக்கத்துல கொண்டு போய் வச்சு கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த காது பக்கத்துல அந்த ரோமத்தை கொண்டு போய் வச்சா அந்த ரோமம் பகவானுடைய நாமத்தை ஜபித்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ண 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 அவருடைய நாமத்தையே ஜபித்து கொண்டிருக்கிறது. அப்போ நாரதருக்கு ஒண்ணுமே பேச முடியல. சோ அதனாலதான் உறக்கத்திலே கூட பக்தர்கள் பகவானுடைய நாமத்தை, ரூபத்தை, அவருடைய லீலா வினோதங்களை என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பக்தன் தான் அர்ஜுனன் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ அதனால இவர் உறக்கத்தையும் வென்றவர், அறியாமையையும் வென்றவர். இதுவே கிருஷ்ண உணர்வு அல்லது சமாதி. அப்படி இருக்கிற பக்தர்கள் சமாதியில இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிருஷ்ண உணர்விலே ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய சொல், செயல் எல்லாமே கிருஷ்ணருக்கே அர்ப்பணிச்சுட்டாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே கிருஷ்ணருக்கு தான். சோ எல்லாமே முழுக்க முழுக்க கிருஷ்ண நினைவிலேயே இருக்கிறாங்க. சோ இதுக்கு பேர் சமாதி அப்படின்னு நம்ம இங்க சொல்றோம்.
சோ இதுதான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேனைகளின் நடுவே தேரை நிறுத்துவதற்கான அர்ஜுனன் நோக்கத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. சோ எனவே அவர் அவ்வாறு செய்த பின்வருமாறு கூறலானார். சோ கொண்டு போய் தேரை நிறுத்தியாச்சு, அவரும் பார்க்கிறார், அதுக்கப்புறம் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இத யார் யாருக்கு சொன்னாங்க இங்க நடந்தத? சஞ்சயன் திருதராஷ்டிரத்தை சொல்றார். சோ நாமும் பகவானோட கேசியில இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? கேசி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கணும் அப்படின்னா மகாமந்திரம் ஜபம் செய்ய வேண்டும், பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் போன்ற கிரந்தங்களை படிக்கணும், சத் சங்கத்துல இருக்கணும். அதுதான். சோ இப்ப 25வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்க்கலாம். பீஷ்ம த்ரோண பிரமுகத சர்வேஷாம் சமஹீஷிதாம் உவாச பார்த்த பஷ்யைதான் சமவேதான் குருநிதி. சோ பீஷ்மர், துரோணர் மற்றும் உலகத் தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா இங்கே கூடியிருக்கும் குருவம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். அப்போ குருவம்சம் அப்படிங்கிறது கௌரவர்களை மட்டும்தான் குருவம்சமா? பாண்டவர்கள் குருவம்சம் இல்லையா? பகவான் ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னா கிண்டலா சொல்றார். நீ இவங்களை எதிர்த்து போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஆனா உன்னை எதிர்த்து போர் செய்வதற்கு அங்க நிக்கிறவங்க எல்லாம் பார் குருவம்சத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றார். சோ அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எல்லா உயிர்களின் பரமாத்மா, எல்லா உயிர்வாளிகளோட மனசுலையும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். சோ கிருஷ்ணருக்கு அர்ஜுனன் மனசுல என்ன இருக்கிறது அப்படிங்கிறது நன்றாக புரிந்து கொள்ள முடிந்தது. ஏன்னா பகவானுக்கு அவர் படைத்த அனைத்து உயிர்வாளிகளுடைய பாஸ்டன்ஸ் என்னன்னு தெரியும், இப்ப மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் நிகழ்காலம் தெரியும், அவர்களுடைய எதிர்காலமும் தெரியும், எல்லா ஜீவராசிகளுடைய எல்லாமே பகவானுக்கு தெரியும். சோ ரிசிகேஷன் அப்படிங்கிற இந்த சொல் இங்கே உபயோகிக்கப்பட்டிருக்கிறது. சோ அவர் எல்லாம் அறிந்தவர் அப்படிங்கறத சொல்றதுக்காகத்தான் இங்க அந்த வார்த்தை அவருடைய பெயர் இப்படி உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பிரித்தாவின் புத்திரன் அப்படின்னா யாரு? அர்ஜுனரை தான் சொல்றாரு. சோ அர்ஜுனன் கிருஷ்ணருடைய தந்தை வாசுதேவரின் சகோதரியான தன்னோட அப்பாவான, அதாவது குந்தி யாரு? தன்னோட அத்தை, தன் தந்தையா கூட பிறந்தவர். பிரித்தா அப்படிங்கிற பேர் குந்திக்கு இருக்கிறது. சோ அதனாலையும் கூட தன்னுடைய ஆத்ம நண்பன், தன்னுடைய அத்தை மகன், தன்னுடைய பக்தன், இந்த 3 ரீசன்னாலதான் அவர் தேரோட்ட ஒத்துக்கிட்டார் இல்லைங்களா? அது மட்டும் கிடையாது, அவர் காட்லி கேரக்டர்ஸ், ரொம்ப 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 சாஃப்ட் நேச்சர்ட் பர்சன் அர்ஜுனன். சோ தெய்வீகமானவர் அப்படிங்கறதெல்லாம் அதனாலதான் அவருக்கு பகவான் மேல பொறாமை அப்படிங்கிறதே கொஞ்சம் கூட கிடையாது. இந்தந்த ரீசன்கள்னாலதான் பகவான் அவருக்கு தேரோட்ட ஒப்புக்கிறார். ஆனா இங்க குருவம்சத்தினரை பார். அப்போ அர்ஜுனனும் குருவம்சம் தானே, அப்போ அவங்கள மட்டும் குருவம்சன் அப்படின்னு தனியா பிரிச்சு ஏன் சொல்றாங்கன்னா கிண்டல் பண்றார். சோ யாரை எதிர்த்து நீ போர் புரிய மாட்டேன் அப்படின்னு அவங்க மேல கருணை காட்டுற இல்லையா, ஆனா அவங்க உன்னை எதிர்த்து போர் செய்ய அப்படி கும்பலா ஒரு வம்சமே கூடி நிற்கிறது பார் அப்படிங்கிறதுனால பகவான் கேலியாக இத பத்தி சொல்றார். அதுதான் இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். இப்போ 26வது ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு நம்ம பார்க்கலாம். தத்ரா பஷ்யத் ஸ்திதான் பார்த்த பித்ரூன் அத பிதாமகான் ஆச்சார்யான் மாதுலான் பிராத்ருன் புத்ரான் பௌத்ரான் ஸ்கிமேஸ்ததா சுவசுரான் சுகுஸ்திர சைவ சேனையோருபயோரபி. சோ இந்த ஸ்லோகத்துல இருதரப்பு சேனைகளுக்கு இடையிலே யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க? அங்கே தந்தைமார்கள், அதாவது பெரியப்பாமார்கள், சித்தப்பாமார்கள் நிற்கிறாங்க, பாட்டனார்கள் நிற்கிறாங்க, ஆசிரியர்கள் நிற்கிறாங்க, மாமாக்கள், சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள். இது மகன்கள் பேரன்கள் சொல்றதெல்லாம் கௌரவர்களுடைய மகன்கள் பேரன்கள், இவங்களுக்கும் மகன்கள் பேரன்கள் தானே ஆகணும். அதனால இவங்க எல்லாருமே நிற்கிறாங்க. நண்பர்கள் இருக்கிறார்கள், மாமனார்கள் இருக்கிறார்கள், மற்றும் வெல்விஷர்ஸ், நன்மை விரும்பிகள் எல்லாருமே போர்க்களத்தில் கூடியிருக்கிறார்கள். அதுவும் யாருக்கு எதிராக? அர்ஜுனருக்கு எதிராக. சோ போர்க்களத்தில் எல்லா விதமான உறவினர்களையும் அர்ஜுனர் பார்க்கிறார். தன்னுடைய தந்தையின் கூட்டாளியான பூரீஸ்வரன்
அப்படி அவரை பார்க்கிறார். பீஷ்மரை பார்க்கிறார். சோமதத்தர், இவங்க 2 பேர் யாரு? பீஷ்மர் ஆசிரியர்கள். சல்லியன், சகுனி போன்ற மாமாக்களை பார்க்கிறார். துரியோதனன் போன்ற தம்பிகளை பார்க்கிறார். லக்ஷ்மணன், அஸ்வத்தாமா போன்ற நண்பர்களை பார்க்கிறார். கிருத்தவர்மன் போன்ற நன்மை விரும்பிகளை பார்க்கிறார். மேலும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கிறார். அந்த படைகளை எல்லாம் வந்து பார்க்கிறார். இவங்க எல்லாருமே கூடி இருக்கிறதை வந்து அவரால பார்க்க முடிகிறது. இது நம்ம பார்த்தோம். சோ இப்ப அடுத்த ஸ்லோகம் 27வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தான் சமீஷ்ய சகௌந்தேய சர்வான் பந்தூனவஸ்திதான் கிருபயா பரயா விஷ்டோ வீக்ஷிதன்னிதமப்ரவீத். குந்தியின் மகனான அர்ஜுனன் அவன் அந்த நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டபின் பரிவால் நிறைந்து இவ்வாறு கூறலானான். சோ இவங்களை எல்லாம் பார்த்த உடனே அவனுடைய மனசு ரொம்ப கலங்கி போச்சு. சோ கருணையினாலே, இரக்கத்தினாலே கண்கள்ல வந்து கண்ணீர் ததும்பி நிற்கிறது. சோ என்ன பண்றது? இவங்களை எல்லாமா நான் கொல்ல போறேன்? இவங்களை நான் கொல்லணுமா? இவங்களை மேல நான் அம்பெய்து கொல்லணுமா? என்னுடைய தாத்தா பீஷ்மர் மேல நான் அம்பெய்யணுமா? என்னுடைய குருவான துரோணாச்சாரியார் மேல நான் அம்பெய்யணுமா? தன்னுடைய தம்பிகள்ல கூர்மையான அம்பை எய்து கொள்ள வேண்டுமா? அப்படின்னு அந்த கலக்கத்தினாலே வந்து அடுத்த ஸ்லோகத்தை வந்து சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். திருஷ்வேமம் அர்ஜுனபுவாச்ச திருஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுனர் கூறினார், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வோடு என் முன் கூடியுள்ள என்னுடைய நண்பரையும் உறவினரையும் கண்டு என் உடல் நடுங்கி வாய் உலர்வதாக உணர்கிறேன். சோ அவருக்கு வந்து அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவருடைய உடம்பெல்லாம் நடுங்குது. சோ வாய் வந்து அப்படி காஞ்சிருச்சு சுத்தமா. அவர்னால பேசவே முடியல. சோ இது யாருக்கு நடக்கும் இந்த மாதிரி ஒரு உணர்வு? அவங்க எல்லாருமே தன்னை எதிர்த்து போரிட வந்திருக்கிறாங்க. ஆனாலும் இவர் அவரோடு போரிடுவதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவரை வந்து கருணையோடு பார்க்கிறார், கம்பேஷன். சோ இரக்கப்படுகிறார் அவர் மேல. யாருக்கு இந்த உணர்வு வரும் அப்படின்னா, இறைவனிடம் யார் உண்மையான பக்தி செலுத்துகின்றார்களோ, சோ அந்த மாதிரி தெய்வீக குணங்கள், நல்ல குணங்கள் யாருக்கு நிறைந்திருக்கிறதோ அவங்களுக்குதான் இந்த மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும், இரக்கம் வரும். அதே சமயம் தெய்வ பக்தியே இல்லாதவருக்கு கல்வி, பண்பாடு போன்ற எல்லா குணங்கள் நிறைஞ்சு இருந்தா கூட தெய்வீகமான குணங்கள் வந்து அவர்கள் கிட்ட இருக்காது. ஏன்னா பக்தி இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் தெய்வீகமான குணங்கள் இருக்கும். மத்த கேரக்டர்ஸ் நல்ல வந்து பாடக்கூடியவர், ஆடக்கூடியவர், நிறைய திறமைகள் நிறைந்தவர், அப்படி இப்படி நிறைய திறமைகள் அவர்கிட்ட இருக்கலாம். ஆனாலும் இந்த காட்லி கேரக்டர்ஸ் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, யார் பக்தியோட இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் இந்த காட்லி கேரக்டர்ஸ் இருக்கும், மற்றவங்க கிட்ட இருக்காது. எனவே தனது உறவினர்களை கண்ட பின் அர்ஜுனன் தனக்குள் சண்டை செய்ய முடிவு செய்திருந்த அவர்களிடம் பரிவால் நிறைந்து போனான். அவர்களை பார்த்து கருணைப்படுகிறார், இரக்கப்படுகிறார். சோ அந்த வீரர்களை பொறுத்தவரை அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே இரக்கம் கொண்டிருந்தார். ஆனாலும் எதிர்த்தரப்பு வீரர்களிடம் கூட நிச்சயமான மரணத்தை எதிர்பார்த்து இறக்கப்பட்டான். ஐயோ இவங்கெல்லாம் இறக்க போகிறார்களே, இவர்கள் தங்களுடைய உயிரை விட போகிறார்களே அப்படின்னு இறக்கப்படுறார். இந்த மாதிரி நினைச்சதுனால அவருடைய உடல் அங்கங்கள் நடுங்குகிறது, வாய் வந்து உலர்ந்து போனது. சோ அந்த இதை பார்த்து அவர் அதிர்ந்து போகிறார். இத்தனை பேரா என்னை எதிர்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள். சோ உண்மையில் வந்து அந்த குரு வம்சமே நிக்குது. அந்த 5 பாண்டவர்களை தவிர குரு வம்சம் முழுசும் வந்து நிக்குது. சோ இந்த மாதிரி ரத்த சம்பந்தம் உள்ள எல்லாருமே வந்து தன்னை எதிர்த்து போரிட வந்து நிக்கிறத அவங்க பாக்குறாரு. சோ அந்த மாதிரி பக்தனான அர்ஜுனனிடம் இரக்கம் நிரம்பி வழிகிறது அப்படி பார்த்தாலும் கூட. சோ அதுதான் வந்து அவர் தன்னிலை இழக்கிறார். அந்த மாதிரி அவர் வந்து அளவும் செய்கிறார். இது போன்ற மாதிரி பலவீனத்தினால் அல்ல, இது வந்து அவருடைய பலவீனம் கிடையாது. இது வந்து அது ஒரு நல்ல குணம். தூய பக்தனுக்கே உரிய மென்மையான இதயம் கொண்டவர், சாஃப்ட் நேச்சர்ட், சாஃப்ட் ஹார்ட்டட் பர்சன். அதனாலதான் வந்து இந்த மாதிரியாக இவர் வந்து தன்னுடைய நிலை மறந்து தனக்கு என்ன கடமை அப்படிங்கிறதே வந்து அவர் மறந்துட்டார்.
சோ அதெல்லாம் மறந்துட்டு இரக்கத்தோட பேசுகிறார். சோ பகவானிடம் யாருக்கு தூய்மையான சலனமற்ற பக்தி இருக்கிறதோ அவங்க கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி குணம் இருக்கும். பக்தி இல்லாதவர்கள் கிட்ட உலக பௌதீக குணங்கள், மெட்டீரியல் கேரக்டர்ஸ் தான் நிறைஞ்சி இருக்கும். சோ அதனால இவர் தன்னுடைய சாஃப்ட்லி நேச்சர்னால, அந்த ரொம்ப சாஃப்ட் நேச்சர்டு பர்சன் அப்படிங்கிறதுனால அவர் மேல ரொம்ப இரக்கப்படுகிறார் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். இங்க ஒரு சில விஷயங்கள் கேட்டிருக்கிறது. நம்ம இத கடைசியில பார்க்கலாம். 77வது இல்ல இப்பவே கூட பார்த்து போயிடலாம். உங்கள் சகோதரனுக்கு ஒரு அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. மருத்துவர்கள் அதுதான் ஒரே தீர்வு என்கிறார்கள். ஆனால் அவர் மிகவும் பயப்படுகிறார். அப்போ நீங்க என்ன செய்வீங்க? மருத்துவரிடம் அழைத்து போய் அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்வீங்களா? இல்ல பயப்படுறார் அப்படிங்கறதுனால பெயின் கில்லர்ஸ் கொடுத்து அந்த சிகிச்சையை தவிர்ப்பீர்களா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க என்ன செய்வீங்க? பயத்தை போக்க வழி செய்வோம். இல்ல இல்ல, அவருக்கு கொண்டு போய் அறுவை அறுவை சிகிச்சைக்கு தான் ஏற்பாடு மேம், பயத்தை போக்கிட்டு அறுவை சிகிச்சைக்கு அக்செப்ட் பண்ண வைக்கணும். அதுதான் சரிங்களா? அதுதான் கரெக்ட். இப்போ அதுவே கீழே உள்ள ஒரு உடன் நெருங்கிய நண்பர் யாரோ டெரரிஸ்ட் கும்பல்ல போய் சேர்ந்துடுறாரு. அத போலீஸுக்கு, வெளிவரங்களுக்கு அது அவனோட சுதந்திரம், அவன் எங்க வேணா போகட்டும் அப்படின்னு விட்டுருவீங்களா? ஒண்ணுதான். ஃபர்ஸ்ட் போலீஸுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுவோம், அந்த வீட்டு பெரியவங்களுக்கும் நம்ம அதை பத்தி தெரிவிப்போம். இல்லைங்களா? சோ நீங்கள் ஒரு நீதிபதி, குற்றம் சாட்டப்பட்டு ஒரு 18 வயசு பையன் கூட்டு பலாத்காரத்துல ஈடுபட்டு குற்றம் செய்திருக்கிறான். இதை பத்தி என்ன நினைப்பீங்க? இது அடுத்தவர்கள் இத்தகைய குற்றங்கள் செய்யவே பயப்படும்படி அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்குவீர்களா? இல்ல சிறு வயது அப்படின்னு அவனுடைய வாழ்க்கை வீணாகி விடாதவாறு தண்டனை தருவீர்களா? சோ அது அக்ரஸர்ஸ் பத்தி நம்ம வருது பின்னாடி. 6 அக்ரஸர்ஸ் யார் யாரு அப்படின்னு. அவங்களுக்கு விசாரணையே தேவையில்லை, அவங்களுக்கு மரண தண்டனை தேவையில்லை. சோ இங்க கீரை காய்கறிகள் சாப்பிட மாட்டேன்னு சொல்றான். அப்போ கவர்ச்சிகரமான தயாரிப்புகள் செய்து ஏமாற்றுகளை சாப்பிட செய்வேன் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன். அவன் சந்தோஷம் என் சந்தோஷம், அவனுக்கு பிடிச்சதை மட்டுமே தருவேன் அப்படிங்கிறது. இரக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல குணம் தான். ஆனா எந்த இடத்துல அதை பயன்படுத்த அப்படிங்கிறத பொறுத்தது. சோ நம்ம பலவீனப்படுத்துற இடமா இருந்தா நம்ம அங்க கருணை காட்ட தேவையில்லை அப்படின்னு இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த ஸ்லோகம், அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வேப துஷ்ட சரீரே மே ரோமஹர்ஷஸ்ச ஜாயதே காண்டீவம் சம்சதே கஸ்யாத் தத்வைவ பரிதக்யதே. என்னுடைய உடல் முழுவதும் நடுங்குகிறது, மயிர் கூச்சரிக்கிறது, என் வில்லான காண்டீபம் கையிலிருந்து நழுவுகிறது, தோல் எரிகிறது. சோ அப்படின்னு சொல்றார். சோ விதவிதமான உடல் நடுக்கம் இருக்கிறது. நம்மளுக்கு தெரியும், ஒரு பகவான பார்க்கும் போது ஒரு மயிர் கூச்சரியும் இல்லைங்களா? அது நம்மளே ஃபீல் பண்ணிருக்கிறோம் நிறைய இடங்கள்ல இல்லைங்களா? இப்ப திருப்பதிக்கு போறோம், பகவானுடைய தரிசனத்தை பார்த்தோம்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு போவோம். பகவானை பார்த்த உடனே நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்மளுடைய அந்த ஒரு மயிர்கூச்சம் ஏற்படும். அது சில சமயங்கள்ல வேற வேற சமயத்துல கூட அதுவும் ஆன்மீகம் சம்பந்தமாக நமக்கு ஏற்படும். சோ அந்த மாதிரி ஒரு மயிர்கூச்சம் ஒன்று. சோ ஒரு ஆனந்தத்துல, ஒரு பக்தியில அந்த மாதிரி ஒரு மயிர்கூச்சம். இன்னொன்னு பயத்தினாலே ஏற்படுகின்ற மயிர்கூச்சம். சோ இது இப்போ அர்ஜுனனுக்கு ஏற்பட்டது எப்படிப்பட்டது? 2வது மயிர்கூச்சம். சோ அந்த மாதிரி இந்த மாதிரி உயிர் நஷ்டத்தை உத்தேசித்து பயத்தால் ஏற்பட்டது அர்ஜுனனுக்கு ஏற்பட்டது. அதனால அவனுடைய காண்டீபம் நழுவ விடுகிறான். அவனுக்கு பொறுமை இல்லை. இப்போ அவன் அவனுடைய ஸ்கின் எல்லாம் எரியுது. சோ அந்த மாதிரி ஒரு உணர்வு அவனுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இது எதனால ஏற்பட்டது அப்படின்னு கேட்டா, இது பௌதீகத்தின் தொடர்பினால் ஏற்பட்டது. ஏன்னா யார் பிறக்கிறோமோ அவர்கள் அனைவருக்குமே பிறந்த அன்னைக்கே இறக்குற டேட்டும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது.
இவர்கள் எல்லாம் அதர்மிகள், அழிய வேண்டியவர்கள். நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இவர்கள் எல்லாம் ஒரு நெல் வயலிலே இருக்கின்ற களைகள். இவர்கள் பிடுங்கி எரியப்பட வேண்டியவர்கள். அப்போ இவங்கள் மேல கருணை காட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். யாருக்கு கருணை காட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அதுதான் இன்னும் அர்ஜுனர் தான் ஒரு ஆத்மா, தான் உடல் அல்ல அப்படிங்கிற அந்த சாங்கிய தத்துவத்தை அவர் உணர்ந்து கொள்ளவில்லை. ஏன்னா பகவான் தான் அந்த மாதிரி உணர்ந்து கொள்ளாத மாதிரி அறியாமையிலே ஆழ்த்தி வச்சிருக்கிறார். இப்ப நான் சொல்ற பாயிண்ட் உங்களுக்கு புரியலன்னா கூட செகண்ட் சாப்டர் வரும்போது நீங்க இதை புரிஞ்சுப்பீங்க. அடுத்து என்னன்னு பார்க்கலாம். பிரமதீவ சமே மனக நிமித்தானி சபஷ்யாமி விபரீதானி கேசவ. இனியும் என்னால் இங்கு நிற்க முடியாது. என் மனம் குழம்புகிறது. நான் என்னையே மறக்கின்றேன். கேசியை அளித்தவரே, கெட்ட சகுனங்களையே நான் பார்க்கின்றேன் அப்படிங்கிறாரு பகவான் கிட்ட. இன்னும் என்னால போர் செய்ய முடியாது, என்ன விட்டுடுங்க. நான் கேசி அப்படிங்கிற அரக்கனை அழித்தவரே, சின்ன வயசுலயே அந்த குதிரைய அரக்கன் இல்லைங்களா கேசிங்கிறவர், அதனாலதான் கேசவன் அப்படிங்கிற பேரே பகவானுக்கு வந்துச்சு. அந்த அசுரனை அழித்தவரே, நான் இப்ப எனக்கு கெட்ட சகுனங்களாகவே தெரிகிறது, அதனால நான் போர் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாரு. பொறுமையை இழந்துட்டாரு, போர்க்களத்துல நிக்க முடியல. சோ மனசு பலமிழந்து போயிருச்சு, தன்னையே மறந்துட்டாரு. சோ ஏன் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னா, இந்த உலகியமான விஷயங்கள்ல மெட்டீரியல் டிசையர்ஸ் இருக்கிறதுனால, மெட்டீரியல் லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலைக்கு தள்ளப்படுகிறான். இது மத்தவங்களுக்கு, நம்மள மாதிரி மனுஷங்களுக்கு சரி, ஆனா அர்ஜுனரும் அந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார். உலகியமான பொருட்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு இப்ப நம்ம எல்லாமே நம்மளுடைய பந்தங்கள், நம்மளுடைய அம்மா அப்பா, கணவன் மனைவி, பிள்ளைகள் எல்லாருமே இந்த பாடியிலே ரிலேஷன்ஸ் தான். இந்த உடலினாலே நம்மளுக்கு தொடர்பு உடையவர்கள். நான் இறந்துட்டேன் அப்படின்னா அவர்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. அப்போ தற்காலிகமான உறவுகளுக்காக நாம ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்? நம்ம இது எல்லாமே அசத், தற்காலிகமானது. அப்போ சத் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சத் அப்படின்னா பகவான். பகவானோட நம்ம கொண்டிருக்கிற உறவுதான் நிரந்தரமானது. இந்த உறவுகள் எல்லாம் தற்காலிகமானது. மரணம் என்று ஒன்று வந்துட்டா நம்ம இதெல்லாம் அடிச்சு தூக்கிட்டு போயிடும். நமக்கு அவங்களுக்கு என்ன கனெக்ஷனும் இருக்க போறது இல்லை. அப்போ நம்ம அசத்துக்காக பாடுபடணுமா, சத்துக்காக பாடுபடணுமா, தற்காலத்துக்காக பாடுபடணுமா, நிரந்தரத்துக்கு பாடுபடணுமா அப்படிங்கறதுதான். இங்க அர்ஜுனர் தற்காலிகமான இந்த உறவுகளுக்காக கவலைப்படுகிறார், போர் செய்ய மாட்டேன் என்கின்றார். சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாகவதத்துல 11th கேண்டோல பயம் விதாய் விதி வேஷ தியாத் அப்படிங்கிறாங்க. இவ்வாறான அச்சமும் மனநிலை இழப்பும் பௌதீக நிலைகளால் பாதிக்கப்பட்டவர்களும் உண்டாகிறது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம மனுஷங்களுக்கு ஏற்படக்கூடிய குணங்கள் இது எல்லாமே. அவங்கதான் இந்த பாடிலி ரிலேஷன்ஸ்க்கு, இந்த மெட்டீரியல் டிசையர்ஸுக்கு ரொம்ப ஆசைப்படுறவங்க. சோ போர்க்களத்தில் அர்ஜுனன் துக்கத்தை மட்டுமே கண்டான். சோ அவன் ரொம்ப கவலையில் இருக்கிறான். எதிரியை வெற்றி காண்பதிலும் அவன் மடிவு கொள்ள முடியாமல் இருந்தது. சோ துரியோதனனை எதிர்க்கணும், அவனை ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் இல்ல, எனக்கு வெற்றி எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாரு. நிமித்த அப்படிங்கிற சொல் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றத்தையே ஒருவன் காணும் போது நான் ஏன் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதான் சோ நான் ஏன் இருக்கிறேன், நான் இருக்கிறதுக்கே தேவையே இல்லை, நான் இந்த பூமிக்கு பாரமா இருக்கேன் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அதுதான் அந்த நிலைமையில தான் இப்ப அர்ஜுனர் இருக்கிறார். ஒவ்வொருவரும் தன்னிலும் தன்னலத்திலும் கவனமுற்றவராய் இருக்கிறார்கள். சோ எல்லாருக்குமே செல்பிஷ்னஸ் இருக்கு. யாருமே செல்பிஷ்னஸ் இருக்கிறதுனால நம்ம பகவான் கிட்ட இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை மறந்துட்டோம். சோ மறந்ததுனால பகவான் கிட்ட அந்த ரிலேஷன்ஷிப்பை மறுபடியும் புதுப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம இருக்கிறோம். எல்லாருடைய நலன் காணுபவரான கிருஷ்ணரின் விருப்பத்திற்கு இணங்கி அர்ஜுனன் தனது சுயநலத்தை புறக்கணிக்க வேண்டுமாய் இருந்தது. சோ இப்போ எல்லாருடைய நலத்தையும் பேணுபவர் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர். சோ அவர் என்ன சொல்றாரோ, அவருடைய விருப்பம் என்னவோ அதன்படிதான் அர்ஜுனன் நடக்கணும். தன்னுடைய இஷ்டம் படி நடக்க கூடாது.
சோ கட்டுப்பட்ட ஆத்மா ஆனா இத மறந்துருது. நம்ம எல்லாம் கண்டிஷன்டு சோல்ஸ். அதனால பகவான் என்ன சொல்றாரோ, நம்ம ஏதோ ஒரு தப்பு செய்ய போகும்போது கூட உள்ள இருக்கிற நம்ம பரமாத்மா இத செய்யாதே, உனக்கு தப்பு, இது நல்லதில்லைன்னு அறிவுறுத்தறா. ஆனா நம்ம வந்து அதை வந்து இக்னோர் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு மனசு என்ன சொல்லுதோ அந்த மாதிரி நடக்கிறோம். அதனால நம்ம வந்து இந்த உலகத்துல துன்பங்களால் அவதியுறுகிறோம். இந்த போரிலேயும் வெற்றி தனக்கு ஏக்கத்தையே கொடுக்கும் என்று எண்ணினான் அர்ஜுனன். சோ இந்த போரில நான் ஜெயிச்சா கூட அது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, ஏக்கத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு வந்து இங்க நினைச்சுக்கிறாரு. துன்பங்கள் வந்து 3 வகை அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதி ஆத்மீக, அதி தெய்வீக, அதி பௌதீக அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரி துன்பங்கள் எதனால வருது அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வந்து இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கிற சுகங்கள் மட்டும்தான் சுகங்கள் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அது தற்காலிகம். நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துல போய் சேர்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னைக்குமே வந்து நிரந்தரமான சந்தோஷம். நமக்கு இந்த பௌதீகத்துல கிடைக்கிற சந்தோஷம் எல்லாம் நிரந்தரமானதா இல்ல. கொஞ்ச நாளைக்கு சந்தோஷம், அதுக்கப்புறம் மறுபடியும் துன்பம். சோ இது மாத்தி மாத்தி தான் நம்மளுக்கு வந்துட்டு இருக்குது. ஆனா அந்த நிரந்தரமான துன்பத்தை வந்து தேடி அலைந்து கொண்டே இருக்கிறோம். ஆனா அந்த நிரந்தரமான துன்பம் இந்த பௌதீக உலகத்திலே இல்லை. அது கிடைக்கவே கிடைக்காது. அந்த நிரந்தர இன்பம் பகவானிடம் திருநாட்டில் அவரோட சேர்ந்து இருக்கும் போது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் இல்லாததுனால நம்ம வந்து அறியாமையிலே நம்ம வந்து மூழ்கி கிடக்கிறோம். நம்முடைய புலன்களை திருப்தி செய்து கொள்வது மட்டும்தான் இன்பம். இந்த பௌதீக இன்பம், மெட்டீரியல் டிசைர்ஸ் மட்டும்தான் சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். சோ அதிகமான பற்றுதல் ஆபத்தானது. சோ அது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உலகத்தோட நம்மளை வந்து பந்தப்படுத்துகிறோம். சோ நம்ம வந்து இந்த உலகத்திலேயே வந்து மறுபடியும் மறுபடியும் பிறப்பு எடுப்போம், மறுபடியும் இறப்போம், பிறப்போம், இறப்போம், பிறப்போம். இந்த ரீபர்த், அந்த சைக்கிள் வந்து நம்மளுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம். எப்படி ஒரு பெரிய ராட்டனத்துல ஏறி உட்கார்ந்துட்டா மேல இருக்கிறவன் கீழே வருவான், கீழே இருக்கிறவன் மேல போவான். கண்டிப்பா இது நடக்கும். அதனாலதான் நம்ம இந்த பற்றுதல் எப்படி வந்து இந்த துரியோதனன் பிறந்தப்போ ரொம்ப அவசகுணங்களே நிகழ்ந்தது. சோ வானில வந்து ரத்த மழை பெய்தது. அப்போ ஓநாய்கள் எல்லாம் வந்து ஊளையிட்டன, அழுதன. சோ இந்த மாதிரி நிறைய அபசகுணம் நடக்கும் போது அங்க வந்து ஜோசியக்காரங்க எல்லாம் வந்து சொல்றாங்க, இந்த பிள்ளையினாலே பெரும் நாசம் விளைய போகிறது, இந்த பிள்ளைய வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா எந்த அம்மாவாவது வந்து பிள்ளைய விட்டு கொடுப்பாங்களா? அவன் எவ்வளவு கெட்டவனாதான் இருக்கட்டுமே, திருடனா இருக்கட்டும், கொலை பண்ணவனா இருக்கட்டும், ஆனாலும் வந்து அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பிள்ளையை வந்து பாதுகாப்பாங்க. சோ அந்த மாதிரிதான் இவனுக்கும் வந்து நடந்தது. அது ஏன் அப்படின்னா நம்ம வைக்கிற பற்று, அந்த பற்றுனால நம்மளுக்கு வந்து துக்கம் தான் கிடைக்கும். துக்கம் தான் அதனுடைய ரிசல்ட். சோ அந்த ரிசல்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உலகத்தோடு நம்மை சம்பந்தப்படுத்துகிறது. அந்த சம்பந்தப்படுத்துறதுனால நம்ம அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கர்மாக்கள் அமைகிறது. அந்த கர்மாக்களுக்கு ஏற்ப பாவங்களும் புண்ணியங்களும் நம்மை வந்து சேர்கிறது. அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவும் நம்முடைய ஆசைகளுக்கு ஏற்பவும் நம்ம வந்து புனரபி ஜனனம், புனரபி மரணம், இல்லைங்களா? திரும்ப திரும்ப நம்ம வந்து இந்த உலகத்திலே பிறந்து அவஸ்தைப்படுறோம். இப்ப வந்து பகவான் 5 ரீசன் சொல்றார் அர்ஜுனர். நான் வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு 5 ரீசன் சொல்றார். அந்த 5 ரீசனை தான் நம்ம வந்து ஒன்னொன்னா நம்ம பார்க்க போறோம். ந ஸ்ரேயோனு பஷ்யாமி கத்வா ஸ்வஜனமாகவே ந காங்ஷே விஜயம் கிருஷ்ண ந சராஜ்யம் சுகானிஷ. சோ சொந்த உறவினரை இந்த போரில் கொள்வதனாலே எனக்கு என்ன நன்மை வரும் என்பது காண முடியவில்லை. இதில் பெறக்கூடிய வெற்றியோ அரசையோ நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அரசு வேண்டாம், எனக்கு வெற்றி வேண்டாம், எனக்கு வந்து எந்த இன்பமும் வேண்டாம். இவங்கெல்லாம் என்னோட சொந்தக்காரங்க, இவங்களை எல்லாம் நான் கொன்னுட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன நன்மை வரப்போகிறது? அதனால வேண்டவே வேண்டாம், நான் இந்த போர் செய்ய விரும்பல அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றார். சோ ஒருவருடைய சுய நன்மை என்பது விஷ்ணுவில் தான் என்பதை அறியாமல் கட்டுண்ட ஜீவன்கள் உடலோடு சம்பந்தப்பட்ட உறவுகளில் மகிழ்ச்சி காணும் நம்பிக்கையால் அவ்வுறவுகளால் கவரப்படுகின்றன. எனக்கு வந்து சந்தோஷம் என் மனைவியால, என்னுடைய குழந்தையினால, என்னுடைய அம்மா அப்பாவினால அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த உறவுகள் எல்லாம் தற்காலிக உறவுகள். நம்ம பகூனாம் ஜென்மனாம் அந்தே, எத்தனையோ பிறவிகள்ல பிறந்திருக்கோம்.
அத்தனை பிறவிகளிலும் நமக்கு அம்மா அப்பா இருந்திருக்காங்க, குழந்தைகள் இருந்திருக்காங்க, நம்ம எத்தனையோ அனுபவிச்சுட்டோம். ஆனாலும் நமக்கு அந்த அறியாமையிலே இருக்கிறதுனால நம்ம இந்த தற்காலிகமான உறவுகளைத்தான் நம்ம நிரந்தரம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதனால இவர்கள்னாலதான் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது பொய். நமக்கு யார் நிரந்தர சந்தோஷத்தை கொடுப்பவர்? பகவான் விஷ்ணுவோட நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தாதான் நம்மளுக்கு நிரந்தரமான சந்தோஷம். சோ அதுதான் நம்மளுக்கு நன்மை. சோ மயக்கத்தால் உலக இன்பங்களுக்கும் ஸ்ரீ கிருஷ்ணரே காரணம் என்பதை மறந்து விடுகின்றனர். சோ அப்படியே இந்த குடும்பம் நமக்கு அமையுது, இதுல சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அது யாருனால? பகவான் கொடுத்ததுதான் அத கூட. ஆனா நம்ம அதை மறந்துட்டோம். மன்னர் குலத்துக்குரிய நீதியை கூட அர்ஜுனன் மறந்து விட்டதாக தெரிகிறது. ஒரு சத்திரியனுக்கு என்ன கடமை? வில்லைது எதிரிகளை கொள்வதுதான் கடமை. நாட்டை காக்கணும், அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும், அத மக்களை காக்கணும். ஆனா தன்னுடைய கடமை என்ன? பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. சத்திரியனுக்கு இது, பிராமணனுக்கு இது அப்படிங்கிற டியூட்டி எல்லாம் இருக்குது. அதை கூட அவர் மறந்துட்டார். ஒரு மன்னனுக்கு போர் புரிதல், தன்னுடைய எதிரியை நாட்டுக்குள் நுழைய விடாமல் அவனை துரத்தி அடிக்கணும், அவனை போரில் வெல்லணும் அப்படிங்கறதுதான் கடமை. அதை கூட மறந்துட்டார். சோ இப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நேரடி ஆணைக்கு கீழ் போர் முனையில் இறப்பவனும், துறவு நிலை வாழ்பவனும், சக்தி வாய்ந்ததும் ஒளி வீசுவதுமான சூரிய கிரகத்தில் புகும் தகுதி உடையவர்கள் என்று கூறப்படுகிறது. சோ பகவான் கண்ணு முன்னாடி போர்க்களத்துல யாரெல்லாம் இறக்கிறார்களோ அவர்கள் நேராக சொர்க்கம் புகுவார்கள் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்கிறது. சோ அவர்கள் அதற்கு தகுதியுடையவர்கள். தன்னுடைய உறவினரை மட்டுமன்றி எதிரிகளை கூட கொல்ல தயங்குகிறான் அர்ஜுனன். தன்னோட உறவினர்களை அது அவரை மட்டும் கொல்ல தயங்கல, தன்னுடைய எதிரிகளை கூட கொள்வதற்கு தயங்குகிறான். இது எப்படி இருக்கு அப்படின்னா, பசி இல்லாம இருக்கும்போது நம்ம போய் சமைக்கிறதுக்கு நல்ல ஒரு விருந்து சமைக்கணும் அப்படின்னா நம்மளால சமைக்க முடியுமா? மாதாஜி உங்களுக்கு பசியே இல்ல, நேத்து இப்ப லைனா கல்யாணமா வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, ஆவணி பிறந்துருச்சு, ஒரே முகூர்த்தமா இருக்கு, நீங்க நல்லா போய் கல்யாணத்துல சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்தீங்க, விருந்து சாப்பிட்டு வந்துட்டீங்க. வந்ததுக்கு அப்புறமா நீங்க வீட்டுக்கு இன்னொரு விருந்து சமைப்பீங்களா? நீங்க உங்களுக்கு சமைக்க தோணுமா? இல்ல, முடியாது. கஷ்டம். ஏன்னா பசி இல்ல. என்ன ரீசன்? பசி இல்ல. நல்லா நம்ம சாப்பிட்டு வந்துட்டோம், வயிறு நிறைய சாப்பிட்டு வந்துட்டோம். விருந்து சாப்பாடு எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி பசி இல்லாதவன் எப்படி சமைக்க விரும்ப மாட்டானோ அந்த மாதிரிதான் உறவினரை கொல்வதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறாரு. இது எப்படி இருக்குது தெரியுங்களா? இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு நகை வாங்குறோம், இல்ல ஒரு கார் வாங்குறோம். உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய சொந்தக்காரங்க கிட்ட அதை காமிச்சு நம்ம அவங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். கார் நல்லா இருக்கே, நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கே அப்படின்னு சொன்னா, பிரபு உங்களுக்கு எப்படி இருக்கும் பிரபு உங்க காரை பார்த்து, உங்களோட புது காரை பார்த்து? நான் இதெல்லாம் கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க பிரபு. பிரபு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ நம்ம அதை பார்த்து மத்தவங்க கிட்ட நம்ம காமிச்சு சந்தோஷப்பட்டுக்குவோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் அந்த சந்தோஷம் எனக்கு இருக்காதே. இவங்க எல்லாருமே போர்ல செத்துட்டாங்க அப்படின்னா எனக்கு ராஜ்யம் கிடைச்சு, அதனால நிறைய செல்வங்கள் எல்லாம் கிடைச்சு, அதெல்லாம் நான் யாருகிட்ட காமிச்சு சந்தோஷப்பட்டுக்கிறது? யாருமே இல்லையே. சோ அதனாலதான் என்ன சொல்றாரு? போர் புரிய விருப்பம் இல்லாதவனாக இருக்கிறான். சோ அதுக்கு பதிலா நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறாரு, நான் போர் புரியல. எப்படி சன்னியாசிகள் எல்லாம் காட்டுக்கு போய் தவம் செய்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி நான் என்னுடைய இந்த ராஜ வாழ்க்கையை துறந்து நான் காட்டுக்கு போய் தவம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றார். ஆனா பகவான் என்ன சொல்றார்? ஒரு வர்ணம் ஆசிரமம் அப்படின்னு பிரிச்சாரு. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரிஸ்கிரைப்டு டியூட்டியை கொடுத்தாரு. ஒருத்தருக்கு உள்ள டியூட்டியை இன்னொருத்தர் செய்யக்கூடாது அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறாரு. இப்ப சத்திரியரோட டியூட்டியை ஒரு பிராமணர் செய்ய முடியுமா? முடியாது. அதே மாதிரி பிராமணரோட டியூட்டியை ஒரு சத்திரர் செய்ய முடியுமா? சத்திரியன் செய்ய முடியுமா? முடியாது. சோ அததான் சொல்றாரு பகவான், நீ காட்டிற்கு சென்று தனி வாழ்வு வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற அர்ஜுனா, ஆனா அது உனக்கு ஏத்தது இல்ல. நீ அப்படி செய்ய முடியாது. நீ அப்படி செஞ்சேன்னா உன்னுடைய தர்மத்திலிருந்து தவறியவனாகி விடுகிறாய். உன்னுடைய அந்த டியூட்டியிலிருந்து தவறிட்ட. அப்ப நீ பாவம் செய்தவனாகின்றாய் அப்படிங்கிறாரு.
இப்போ அடுத்தது 32 இருந்து 35 வரைக்கும் இங்க ஸ்லோகங்கள் குறிச்சிருக்கு. நான் அதை படிச்சிடுறேன். கிம் நோ ராஜேன கோவிந்த கிம் போகை ஜீவிதேன வா ஏஷாமர்த்தே காஞ்சிதம் நோ ராஜ்யம் போகா சுகானிஷ த இமே வஸ்திதா யுத்தே பிராணஸ்தக்த்வா ந ததானி ச ஆச்சார்யா பிதர புத்ராஸ் ததைவ ச பிதாமகா மாதுலா ஸ்வசூரா பௌத்ரா शाला सम्बन्धिनस्तथा येदान हन्तुमिच्छामि रतो अभि मधुसूदन अभि त्रैलोक्यराज्यस्य केदो किं नु महीकृते निहत्य दार्धराष्ट्रान् का प्रीति स्याज जनार्दनन. சோ இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கோவிந்தரே, அரசுகளும் இன்பமும் ஏன் வாழ்வும் கூட யாருக்காய் அவைகளை நாம் விரும்புவோமோ அவர்களே இந்த குளத்தில் போர் புரிய தயாராக இருக்கிறார்கள். சோ நம்ம யாருக்காக வாழணும்னு நினைக்கிறோமோ அவங்களே போராட தயாராக நிற்கிறார்கள். சோ இது நான் போராடும் போது நான் வெற்றி கிடைச்சு அதனால எனக்கு என்ன பலன் வரப்போகிறது? ஆசிரியர்கள் மதுசூதனரே, ஆசிரியரும் தந்தையரும் பிள்ளைகளும் பாட்டனாரும் மாமன்களும் மாமனார்களும் பேரன்களும் மைத்துனரும் பிற உறவினரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க நான் வாழ்வேனாயினும் இவர்களை கொல்ல நான் ஏன் விரும்ப வேண்டும்? இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், உலகு கிடைப்பதாயினும் உயிர்களையெல்லாம் காப்பவரே, நான் இவர்களுடன் போர் செய்ய தயாராக இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாரு. சோ என்ன சொல்றார்? எனக்கு முன்னாடி இத்தனை சொந்தங்கள் தங்களுடைய செல்வத்தை இழக்க தயாராயிருக்கிறது, தங்களுடைய உயிரை கூட இழக்க தயாராயிருக்கிறது. சோ இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னாடி எனக்கு வெற்றி கிடைச்சு நான் இவர்களை எல்லாம் கொன்னுட்டு எனக்கு வெற்றி கிடைச்சா கூட நான் ஏன் இவர்களை கொல்லணும்? இவர்கள் எல்லாருமே இதையெல்லாம் இழக்க தயாரா இருக்கும் போது நான் இவங்களை கொல்லணுமா? இவங்களுக்கு இதனால என்ன நன்மை கிடைக்கும்? இதனால எனக்கு பூமி மட்டும் இல்ல, எனக்கு ராஜ்யம் மட்டும் இல்ல, இந்த 3 உலகம் கிடைப்பதாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம் சாமி, என்னை விட்டுடுங்க, நான் போர் செய்யல அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றாரு. சோ கிருஷ்ணர் அர்ஜுனரை கோவிந்தா என்று அழைத்தான். ஏனென்றால் அவரே புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருவர். அதனாலதான் அந்த மாதிரி கோவிந்தா அப்படிங்கிற விசேஷ வார்த்தையை அங்க உபயோகிக்கிறார். சோ புலன்களை திருப்தி செய்வது, சோ நம்மளுடைய புலன்களை திருப்தி செய்வது அப்படிங்கிறத விட பகவானுடைய புலன்களை திருப்தி செஞ்சோம்னா அதுவே நம்முடைய புலன்களுக்கு எல்லாம் திருப்தியை தரக்கூடியது. நம்முடைய புலன்களுக்கு தனியாக திருப்தி செய்யும் போது அது மறுபடியும் மறுபடியும் ஆசைப்பட்டு கொண்டேதான் இருக்கும். சோ நம்மளுடைய திருப்தியை நம்ம போக்கஸ் பண்ணக்கூடாது. பகவானை திருப்தி செஞ்சோம்னா நம்முடைய புலன்கள் எல்லாம் தானாகவே திருப்தி அடைந்து விடும் அப்படின்னு இங்க ஒரு பாயிண்ட சொல்றாங்க. சோ ஜீவனின் ஆசைகள் எல்லாமே அதனாலே நிறைவேறுகிறது. அர்ஜுனனுக்கு குலத்தினரோடும் உறவினரோடும் உள்ள பாசம் அவர்களிடம் இயற்கையாகவே அவனுக்குள்ள இரக்கத்தால் வெளிப்படுகிறது. சோ எனவே அவன் போர் புரிய தயாராக இல்லை. யாருமே தனது செல்வாக்கை நண்பருக்கும் உறவினருக்கும் காட்ட விரும்புவர். நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஏதாவது ஒண்ணு வாங்கினோம்னா நம்ம நண்பர்கள் கிட்ட நம்ம உறவினர்கள் கிட்ட காமிச்சு அதை சந்தோஷப்பட்டுக்குவோம். இப்போ போரிலே இந்த உறவுகள் எல்லாம் கொல்லப்பட்ட பிறகு நம்முடைய சந்தோஷத்தை, ராஜ்யத்தை, செல்வத்தை யார்கிட்ட போய் ஷேர் பண்ணிக்கிறது தன்னுடைய அப்படின்னு பயம் அவனுக்கு. சோ இதுதான் உலக வாழ்க்கை நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறோம். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா தெய்வீக வாழ்வு அப்படிங்கிறது இதுக்கு வேறு டிஃபர் ஆகுது. சோ உலக வாழ்வு அப்படிங்கிறது இது, தெய்வீக வாழ்வு அப்படிங்கிறது வேற. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பக்தன் யாருடைய இறைவனின் ஆவல்களை திருப்தி செய்ய விரும்ப வேண்டும். அவருக்கு விருப்பம் இல்லாவிட்டால் அவன் அந்த செயலை செய்யக்கூடாது. சோ அவருக்கு எந்த விரும்பாத ஒரு செயலை கூட, ஒரு தூசியை கூட அவன் ஏற்றுக்கொள்ள கூடாது. சோ அர்ஜுனன் தன்னுடைய உறவினரை கொல்ல விரும்பவில்லை, ஆனா பகவான் அவர்களை கொல்லணும் அப்படின்னு சொல்றார்.
சோ பகவான் என்ன சொல்றாரோ அவருடைய திருப்திக்குத்தான் அர்ஜுனன் செயல்பட வேண்டுமே ஒழிய தன்னுடைய மனசுல என்ன தோணுதோ அந்த மாதிரி எல்லாம் அர்ஜுனன் நடக்க கூடாது. இந்த சமயத்தில் கிருஷ்ணர் போர் முனைக்கு வரும் முன்னரே அவர்கள் எல்லோரையும் கொன்றுவிட்டார் என்பதையும் அவன் ஒரு கருவி மட்டுமே ஆக வேண்டியிருந்தது என்பதையும் அவன் அறிய மாட்டான். சோ இவர்கள் எல்லாம் அதர்மிகள், இவர்கள் எல்லாம் களையப்பட வேண்டியவர்கள். அதனால பகவான் இங்க போர்க்களத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே அவர்களை எல்லாம் கொன்று விட்டார். சோ இப்ப அர்ஜுனன் ஒரு கருவியாக இருந்து சும்மா பேருக்கு போர் நடக்கணும், ஏன்னா எப்படி அவங்க எல்லாம் இறந்தாங்க அப்படின்னு நாளைக்கு ஒரு பெரிய கொஸ்டின் வந்துரும். அதனால போர்க்களத்திலே அவர்கள் அர்ஜுனனால் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லணும். அதுக்காக நீ ஒரு கருவியாக செயல்படு அப்படின்னு பகவானுக்கு அந்த விஷயம் அர்ஜுனனுக்கு தெரியாது. இவர்கள் எல்லாம் அதர்மிகள், ஆல்ரெடி இவங்களை எல்லாம் பகவான் கொன்னிட்டார் அப்படிங்கறதுலாம் தெரியாது. இப்ப பகவான் என்ன சொல்றார், ஒரு செத்த பாம்பை அடிச்சு பேர் வாங்கிட்டு போற மாதிரிதான் நீ அர்ஜுனா அப்படின்னு பகவான் சொல்ல போறார். சோ அந்த உண்மையை பின்னாடி வர்ற அத்தியாயத்துல சொல்லுவார். சோ இறைவனுடைய இயல்பான பக்தர்கள் அர்ஜுனன் விசிலிகளான சகோதரரை எதிர்க்க விரும்பவில்லையாயினும் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது இறைவனின் இச்சையாக இருந்தது. சோ அவர்கள்லாம் போர்ல சாகணும் அப்படின்னு பகவான் தீர்மானம் பண்ணிட்டார். தவறு இழைப்பவர்களை கடவுளின் பக்தன் எதிர்ப்பதில்லை. சோ தப்பு செஞ்சவர்கள் யாரு? கௌரவர்கள். அவர்களை தண்டிக்க அர்ஜுனன் விரும்பவில்லை, ஏன்னா அவன் கடவுளின் பக்தன். ஆனால் பக்தனுக்கு தீயவர்கள் கொடுமைகள் செய்தால் அதை பகவான் ஒருபோதும் பொறுத்து கொள்வதில்லை. தம் விஷயத்தில் கூட பகவான் ஒருவரை மன்னிக்கலாம். தனக்கு யாராவது தப்பு செஞ்சுட்டாங்கன்னா, தனக்கு ஏதாவது துன்பம் விளைவித்தால் அதை பகவான் பொறுத்துக்குவார். ஆனா தன்னுடைய பக்தர்களுக்கு யாராவது தீமை செய்து விட்டால் ஒரு நாளும் அவரை மன்னிப்பதே கிடையாது. சோ அர்ஜுனன் கௌரவர்களை மன்னிக்க தயாரா இருந்தாலும் கூட பகவான் அவர்களை மன்னிக்க தயாராக இல்லை. அந்த தீயவரை அழித்தே தீர வேண்டும் அப்படின்னு பகவான் முடிவு பண்ணிட்டார். சோ நம்ம ரெண்டு விஷயங்கள் பார்த்திருக்கோம். என்னென்ன அப்படின்னா பாருங்க, இரக்கம், அவர்கள் மேல இரக்கப்பட்டார். அடுத்தது எனக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகிறது அப்படின்னு இவர்கள் எல்லாம் போரிலே கொன்று விட்டாள் அப்படின்னு பார்த்தோம். இப்ப பாவச்செயல் அப்படிங்கிற அந்த நம்ம பார்க்கிறோம். என்ன பாவச்செயல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாவமே வாஷயே தஸ்மான் அத்வைதா நாயதாயினக தஸ்மான் நார்ஹாவயம் கந்தும் தாதராஷ்டிரான் சர்வ பாண்டவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஷ்யாம மாதவ. சோ இங்க இந்த ஸ்லோகம் நமக்கு என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். இவ்வாறான அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொள்ளுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறார். பகவானுக்கு இதெல்லாம் தெரியாதா என்ன? சோ வேத விதிகள் படி 6 விதமான அக்கிரமக்காரர்கள் இருக்கிறார்கள், அக்ரஸர்ஸ். சோ யார் யாரு அக்கிரமக்காரர்கள்? விஷம் கொடுத்து அடுத்தவர்களை கொள்பவர்கள், வீட்டுக்கு நெருப்பு வைப்பவர்கள், பயங்கர ஆயுதங்களால் தாக்குபவர்கள், செல்வத்தை கொள்ளையடிப்பவர்கள், பிறர் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்பவர்கள், பிறருடைய மனைவியை கடத்தி செல்பவர்கள். இந்த 6 பேருமே அக்ரஸர்ஸ், அக்கிரமக்காரர்கள். சோ இவர்களுக்கு விசாரணையே தேவையில்லை, இவர்களுக்கு நேரடியா மரண தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்னு நம்முடைய எல்லா சாஸ்திரங்களும் எல்லாமே நம்மளுக்கு சொல்கிறது. இவங்களை கொல்வதனாலே பாவமே ஏற்படாது. இந்த 6 தவறுகளுமே செய்தவர்கள் தான் கௌரவர்கள். சோ இவ்வாறு கொலை செய்தல் எந்த சாதாரண மனிதனுக்கும் பொருந்தும். ஆனால் சாதாரண மனிதனாக அர்ஜுனன் இருக்கல. அர்ஜுனன் சாதாரணமானவர் கிடையாது. ஆனால் அவர் குணத்திலே சாதுவாக இருந்தார். சோ அவர்களிடம் பரிவோடு நடந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த சாதுத்தனம் யாருக்கு ஏற்றதல்ல? ஒரு சத்திரியனுக்கு ஏற்றதல்ல, ஒரு போர் வீரனுக்கு ஏற்றதல்ல. கார்கில் போர் முனையில நின்னுட்டு ஐயோ என்னுடைய எதிரிகளை நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு நம்ம ஒரு இந்திய வீரன் சொன்னா நம்ம ஒத்துக்குவோமா? மாதாஜி
ஒத்துக்குவோமா? இல்ல மாதாஜி. அவங்க வந்து சாதுத்தனத்தை அங்க காமிக்க கூடாது, சரிங்களா? சோ அந்த மாதிரி அது சத்திரியனுக்கு அழகல்ல. ஆட்சியில் இருக்கும் பொறுப்பான மனிதன் ஒருவன் இரக்கமுடையவனாய் இருக்க வேண்டியதுதான், ஆனா அவன் போலியாக இருக்கக்கூடாது. சோ உதாரணமாக அவர் வந்து ராமச்சந்திர பகவான், ஸ்ரீராமர் என்ன பண்ணினார்? ராவணன் என்ன பண்ணார்? சீதா தேவிய வந்து கவர்ந்து கொண்டு போயிட்டான். உடனே என்ன பண்ணினார்? அவர் எதிர்த்து போய் போர் புரியலையா? சீதையை மீட்டு கொண்டு வரலையா? சோ அந்த மாதிரிதான் வந்து யாருக்கு வந்து இரக்கம் காட்டணும் அப்படிங்கிறது இருக்கு. சோ அங்க வந்து போதுமான அளவு பாடம் கற்பித்தார் இல்லையா ராவணனுக்கு. சோ இந்த மாதிரி அர்ஜுனன் விஷயத்தில் அக்கிரமக்காரருடைய விசேஷமான விதத்தையும் கருத வேண்டும். உதாரணமாக அங்க யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க? சொந்த பாட்டனார் நிக்கிறார் ஆப்போசிட் பார்ட்டில, ஆசிரியர் நிக்கிறார், நண்பர் நிக்கிறார், புதல்வர் நிக்கிறார், பேரர், எல்லாருமே எப்படிப்பட்டவர்கள்? அக்கிரமக்காரர்கள். சோ இவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கூடாது அப்படின்னு அர்ஜுனன் நினைக்கிறார். அதுக்கும் மேல கருணையோடு அவர்களை மன்னிச்சிடலாம். நமக்கு என்ன லாபம்? இவங்கெல்லாம் அக்கிரமக்காரர்கள், இவங்கெல்லாம் கொன்னா எனக்கு தான் பாவம் வந்து செய்யும், என்னுடைய கைகள் ரத்தக்கரை படிந்ததாகிவிடும், ஆனால் இவரை கொல்ல வேண்டாம், இவங்களை விட்டுடலாம், போகட்டும் அப்படிங்கிறாரு. சோ இது யாருடைய குணம் அப்படின்னா நல்ல குணவான்களுடைய குணம். சோ அரசியல் காரணங்களுக்காக சொந்த உறவினரை கொள்வதை காட்டிலும் நல்ல அறத்தையும் குணத்தையும் அடிப்படையாக கொண்டு அவரை மன்னித்தல் சிறந்தது அப்படின்னு நினைக்கிறார். மன்னிச்சு விட்டுடலாம். நிலையற்ற உடல் சுகத்திற்காக இது போன்று கொலை தொழில் புரிவது லாபம் உடையது என்று அவன் கருதவில்லை. சோ அரசுகளும் அவைகளிலிருந்து பெரும் சுகம், ராஜ்யம் கிடைக்கும், அதுல இருந்து நல்ல சுகபோகங்கள் எல்லாம் கிடைக்கும். சோ அந்த மாதிரி இருக்கும் போது கூட அவன் வந்து அது பெருசா நினைக்கவே இல்லை. ஆனா நித்திய விடுதலைக்கு பின் அவன் ஆபத்தை தெண்டிக் கொள்ள வேண்டும். இவ்விஷயத்தில் மாதவ அல்லது திருமகள் கணவர் என்று கிருஷ்ணரை அழைப்பது மிகவும் முக்கியமானது. சியாம மாதவ அப்படின்னு கூப்பிடுறார். இங்க பாருங்க, சியாம மாதவ அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு சொல்றார் அப்படின்னு கேட்டா, மாதவனின் கணவர் யார்? மாதவன் யாருக்கு கணவர்? திருமகளுக்கு கணவர். திருமகள் எப்படிப்பட்டவர்? ஃபார்ச்சூன் இல்லைங்களா, நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பவர். எல்லோருக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதவா, எனக்கு மட்டும் நீங்கள் ஏன் துரதிர்ஷ்டத்தை கொடுக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார் இங்க. சோ பகவான் என்னைக்காவது யாருக்காவது துரதிர்ஷ்டத்தை தருவாரா? இல்ல, தரமாட்டார். சோ அவர்கள் பக்தர்கள் விஷயத்தில் வந்து ஒரு நாளும் அதை வந்து செய்ய மாட்டார். ஆனா அறியாமையில இருக்கிறதுனால அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி எல்லாம் பகவான் கிட்ட கேட்கிறார். இப்போ அடுத்த 2 ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். பஷ்யந்தி லோபோ பகத சேதச குலக்ஷயக்ருதம் தோஷம் மித்ரத்ரோகே சபாதகம் கதம் ந நேயமஸ்மாபி பாபாதஸ்மாந்தி நிவர்த்திதும் குலக்ஷயக்ருதம் தோஷம் பிரபஷ்யத்விச்சனார்தன. ஜனார்தனரே, பேராசையால் உந்தப்பட்டு நண்பருடன் கலகம் செய்வதிலும் குலநாசம் செய்வதிலும் இந்த மனிதர் பாவம் என்பதிலும் காணவில்லையாயினும் குற்றமென்றறிந்த நாமே இச்செயல்களில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு இங்க வந்து கேட்கிறாரு. எதிரியால் போட்டிக்கோ போருக்கோ அறைகூவப்பட்டால் சத்திரியர் மறக்கலாகாது. சோ 2 நாடு இருக்கிறது. ஒரு நாட்டு மன்னன் வந்து இன்னொரு நாட்டின் மேல படையெடுத்து வருறான். சோ போருக்கு வா அப்படின்னு அறைகூவல் விடுக்கிறான். வா பாத்துக்கலாம், நானா நீயா அப்படின்னு ஒரு கை பாத்துக்கலாம்னு கூப்பிட்டா சத்திரியர்கள் அதை மறுக்க கூடாது, போர் புரியணும். சோ இப்ப யார் அறைகூவல் விடுத்தது, போருக்கு வான்னு சொன்னது? துரியோதனன். இப்போ அர்ஜுனன் என்ன பண்றார்? சண்டை போட மறுக்கிறார். சோ இது வந்து தப்பு. சோ அதே சமயம் தீய விளைவுகளை முன்னால காண முடிந்ததனால் இந்த அறைகூவலை வந்து அவனால ஏற்க முடியவில்லை. ஏன்னா சாக போறவங்க எல்லாம் அவங்கதான். சோ அதனால அர்ஜுனனால இந்த அறைகூவலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. விளைவு நன்மையாக இருப்பின் மாத்திரமே கடமை கட்டுப்படுத்த கூடுமே தவிர வேறுவித விளைவு உண்டாகுமானால் யாருமே கட்டுப்படுத்த முடியாது. சோ இது போன்ற நன்மை தீமைகள் எல்லாவற்றையும் சிந்தித்து பார்த்து அர்ஜுனன் போர் புரிவதில்லை என்று முடிவு செய்தான். சோ அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கிறார். அதனால அர்ஜுனன் வந்து போர் வேண்டாம், ஏன்னா எல்லாருமே குரு வம்சமே அழிந்து விடும். சோ அதனால வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிவோட்டீஸ், உங்களுக்கு கிளாஸ் 2 hours சொல்லிருக்காங்களா ஆல்ரெடி? 1 hour சொன்னா 1.5 hour சொன்னாங்க மாதாஜி.
1.5 hour மேம். 1.5 hours. சரி, நான் பாக்குறேன். ஓகே, ஒரு 10 minutes இருக்கு மாதாஜி, அது வரைக்கும் எடுக்கலாம். ஓகேவா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே ஓகே. இப்போ நம்ம வந்து நாம் ஏன் இப்பாவச் செயல்களில் ஈடுபட வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டா, சோ போர் புரிவதில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்லுது? பிராக்டிஸ் பண்ணுமா? கிளாஸ் குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மா சனாதனக தர்மே நஷ்டே குலம் கிருஷ்ணஸ் அதர்மோ அபிபவத்யுத. சோ குலம் அழிவடைவதால் நித்தியமான குலவரம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீண்டு இருப்பவர்கள் அறமற்ற பழக்கங்களில் ஈடுபடுவார்கள். அப்போ வர்ணாசிரமம் அப்படிங்கிற நிறுவன முறைகளில் குடும்ப அங்கத்தினர் முறையாக வளர்ந்து ஆன்மீக தகுதிகளை பெறும்படியாக பல அறப்பண்பாட்டு கொள்கைகள் உண்டு. வர்ணம் 4 வர்ணம் 4 ஆசிரமம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. சோ இது எதுக்காக அப்படின்னு கேட்டா, குடும்பத்துல அங்கத்தினர்கள் பெரியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் வந்து இளைய தலைமுறையினர் வந்து வழி நடத்துவார்கள். ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படின்னு நிறைய அவர்களுக்கு வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறது. சோ அத வந்து தூய்மைப்படுத்தும் முறைகள், பிறப்பு முதல் மரணம் வரை குலத்திலே வந்து இந்த நம்ம ஒவ்வொரு குலம் இருக்கிறது இல்லையா, அதுல வந்து தூய்மைப்படுத்தும் முறை அப்படிங்கிறது இருக்கு. அத வந்து பெரியோர்கள் சொல்ல சொல்ல இளைஞர் அடுத்து வர்ற தலைமுறை அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா? இப்ப குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு 11 மாசத்துலயோ என்னமோ போய் மொட்டை அந்த ஃபர்ஸ்ட் அந்த முடிய வந்து ஷேவ் பண்றது, மொட்டை அடிக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த மாதிரி. சோ ஆனா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு யார் பொறுப்பு? அந்த வீட்டுல இருக்கிற பெரியவர்கள் தான் பொறுப்பு. ஆனா இந்த பெரியவர்களும் வீட்டு தலைவர்களும் போருக்கு போய் போரிலே இறந்துபட்டார்கள் அப்படின்னா அந்த மரணத்திற்கு பின்பு இந்த இளைஞர்களை வழிநடத்துவதற்கு ஆள் இருக்க மாட்டாங்க அந்த குடும்பத்துல. சோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த குல பண்பாடுகள் எல்லாம் அப்படி நின்று போயிடும். இந்த இளம் தலைமுறையினர்கள் என்ன பண்ணுவாங்க, எது தர்மம் எது அதர்மம் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆள் இல்லாததுனால அவர்கள் அதர்ம பாதையிலே நடப்பார்கள். அந்த மாதிரி பழக்க வழக்கங்களில் வச்சுக்குவாங்க. சோ அப்ப நம்ம என்ன பண்ணும், என்ன ஆகும் அப்படின்னா ஆன்மீக விடுதலை அப்படிங்கிறது கிடைக்காது. தங்கள் வாய்ப்பை வந்து இழக்கலாம். ஆன்மீகத்திலே வழிநடத்துவதற்கும் பௌதீகத்திலே வழிநடத்துவதற்கும் அவங்களுக்கு ஆள் கிடையாது. சோ நம்ம வந்து அது தெரியாததுனால இந்த நோக்கம் அப்படிங்கிறதே வந்து அழிஞ்சு போயிடும். சோ இந்த குல முதியவர்களை, இந்த வந்து பெரிய ஒவ்வொரு வீட்டிலே இருக்கின்ற தலைவர்களை நாம் வந்து போரிலே கொல்லக்கூடாது அப்படிங்கிறதுதான். இவங்களை கொன்னா எனக்கு பாவம் வந்து சேரும் அப்படின்னு வந்து போர் செய்ய வந்து இவர் மறுக்கிறார். இங்க பாருங்க, ஒரு பெரியவர் தன்னுடைய பேரனுக்கு ஏதோ சொல்லி கொடுக்கிறார். சோ இந்த மாதிரிதான் அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் நிறைய விஷயங்கள் பாருங்க. இங்க வந்து மொட்டை எடுக்கிறாங்க, அந்த குழந்தைக்கு 6 மாசத்துல சாப்பாடு ஊட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? சோ அது எல்லாமே நின்று போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அதர்மாபிவிவாத் கிருஷ்ண பிரதுஷ்யந்தி குலஸ்திரிய ரீஷு துஷ்டா சுவர்ஷ்ணேய ஜாயதே வர்ண சங்கர. கிருஷ்ணரே, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் களங்கமடைகின்றனர். பெண்மையின் சீரழிவால் திருஷ்டி குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகின்றது அப்படிங்கிறார். வாழ்வில் சாந்திக்கும் வளத்திற்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் ஆதாரத்துவம் மனித சமுதாயத்தில் நல்ல மக்கள் இருப்பதுதான். சோ இளைஞர்கள் நாட்டின் வந்து தூண்கள். அந்த தூண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல மக்களாக இருக்கணும். தெய்வ பக்தி மிகுந்தவர்களாக, பெரியவர்களை மதிப்பவர்களாக, குல பண்பாடு எல்லாம் தெரிந்தவர்களாக, இந்த மாதிரி எல்லாமே நல்ல மக்களாக இருக்கணும். அவங்க நல்ல குடும்பத்துல பிறந்து நல்ல மக்களாக கூட இருக்கணும். அதுதான் நன்மக்கள். சோ அந்த நன்மக்களுடைய அந்த அவங்க ஜாஸ்தியா இருந்தாதான் ஒரு நாட்டின் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். சோ அது சமூகம் முன்னேற்றம், ஆன்மீக முன்னேற்றம் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். வர்ணாசிரம கொள்கைகள் எல்லாம் தலைத்து ஓங்கும்.
சோ அந்த மாதிரி ஜனத்தொகை, நல்ல மக்கள் ஜனத்தொகை இல்ல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஒரு தலைவன் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தை வழிநடத்த யாருமே இல்லை. அப்போ அந்த பெண்களும் அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கும் சுதந்திரம் மிகுந்தவர்களாக ஆகின்றார்கள். அவங்க சுதந்திரம் மிகுந்தவர்களாக ஆகின்றதுனால அவர்கள் சமுதாயத்திலே ஈஸியா வெளியில போக வர அந்த மாதிரி இருக்கிறது. சோ அவர்களுடைய ஒழுக்க குறைவு அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஏற்பட நிறைய சான்ஸ் இருக்கிறது. அந்த பெண்களும் குழந்தைகளையுமே பாதுகாப்பதற்கு ஆள் இல்லை. அதனால அவர்களுக்கு சுதந்திரம் மிக்கவர்களாகி சில சமயங்களிலே அவங்களுடைய களங்கம் அடைகின்றார்கள். அவங்களுடைய ஒழுக்கம் களங்கப்படுகிறது. இதனால பெண்கள் அவ்வளவு என்ன சொல்றாங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். மற்றவங்க மேல ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. அதனால அவர்களை பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கணும்? சின்ன வயசுல அப்பா பாதுகாக்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் பாதுகாக்கணும், அதுக்கப்புறம் தன்னுடைய மகனால் பாதுகாக்கப்பட வேண்டும். சோ இந்த மாதிரி அவளை பாதுகாக்கணும். அப்பதான் கற்பும் பக்தியும் வர்ணாசிரம முறையிலே தலைத்து ஓங்கும். அப்படி இல்ல அப்படின்னா அதிலே தோல்வி அடைவார்கள். பெண்டிர் சுதந்திரம் மிக்கவர்களாக ஆடவருடன் கலக்க நேரிடும். அப்போ தேவையற்ற சந்ததிகள் உருவாகும். இதுதான் வர்ண சங்கரம் அப்படின்னு சொல்றோம். அந்த தேவையற்ற சந்ததிகள் உருவாகுது பாத்தீங்களா? அந்த தேவையற்ற சந்ததிகளுக்கு எப்படி நடக்கணும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு ஆள் இல்ல. சோ அதனால அந்த பொறுப்பற்ற ஆண் மக்களாக அவங்கள் சமுதாயத்திலே சோரம் மிகுந்தவர்களாகி நிறைய தேவையற்ற குழந்தைகள் பிறக்கும். சோ இந்த மனித குலத்துக்கு அளவுக்கு மேல வர்ண சங்கரமே நிறைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அப்படிப்பட்ட சமுதாயம் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது ஒரு பேர் அழிவுக்கு தான் வழிவகுக்கும் அப்படின்னு நம்ம இது தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இதுல இருந்து உங்களுக்கு வர்ண சங்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்க புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நான் இதோட ஸ்டாப் செட் பண்றேன்.